actual qualified Shiksha Guru. அப்படியா சரி, தாரிணிஸ்ரீ மேம் வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மேம், ஒரே ஒரு செகண்ட். இன்னைக்கு வந்து அதுக்கு தான் லைவ் ஆஃப் பண்ண சொன்னேன், பட் இட்ஸ் ஓகே. இன்னைக்கு வந்து டாட்டர் பர்த்டே, உங்களோட பிளெஸிங்ஸ் அண்ட் விஷஸ் வேணும். ஹரே கிருஷ்ணா. ஆரோக்கியமா இருக்கணும். ஒரே நிமிஷம் நலமாக வளமாக வாழ வாழ்த்துறோம். பகவான் கிருபையில வாழ்க வளமுடன் மாதாஜி. அவர் பேர் சொல்லலாமா கொஞ்சம்? உங்க டாட்டர் நேம்? என் டாட்டர் பேரு ஜெசிகா, நான் கூப்பிடுறது பங்கே பிஹாரி. ஜெசிகா வாழ்க வளமுடன். நீண்ட ஆயுள், நிறை செல்வம் நல்லா பெற்று இறைவனுடைய அருள் பெற்று வாழட்டும். எல்லாரும் நம்ம எல்லாருமே ஒரு தாய் ஸ்தானம் தான். அவளும் எனக்கு ஒரு குழந்தை தான். சோ let her long live with health, with a strong mind and with more spiritual knowledge. Okay, Hare Krishna. Hare Krishna. Lord Krishna bless. Hare Krishna, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Namaskaram. Hare Krishna Mataji. Pranams Mataji. Thank you so much. Happy birthday to your daughter Ratika Mataji. Thank you so much Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Spirituality full divine வரணும் அப்படினு வேண்டிக்கோங்க. Thank you so much. Hare Krishna. Thank you so much. கிருஷ்ணருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் மாதாஜி. Thank you so much. Hare Krishna. Hare Krishna. Thank you so much. Hare Krishna. Bye. மேம், சாட்டர்டே மார்னிங் வருவீங்களா மேம், இல்ல மார்னிங்கே கிளம்புறீங்களா? மார்னிங்கே இருப்பேன், நான் 5 மணிக்கு கிளம்பிடுவேன். ஓகே மேம், அப்ப சாட்டர்டேல இருந்து ஐ வில் டேக் திஸ் கிளாஸ். ஐ வில் கண்டினியூ வாட் எவர். ஹரே கிருஷ்ணா. Thank you. Hare Krishna. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namastutyam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udirayet Nashtaprayeshu Abhadreshu Nityam Bhagavata Sevayam Bhagavatya Uttama Sloke Bhaktir Bhavati Naistiki. இன்னைக்கு நம்ம ரீடிங் ஃப்ரம் பாகவதம் 4th canto 19th chapter 31வது ஸ்லோகம் இல்லையா? எஸ், யார் வாசிக்கணும்? ஆக்சுவலி சித்திரலேகா மாதாஜி, லலிதா கண்ணன், ஆர் விஜயகுமாரி, ரேவதி. ஓகே, இன்னொரு 2 பேர் சொல்லிடுங்க. வசந்தி மாதாஜி, ஜெய மகாலட்சுமி மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி, ஒரு 2 பேருக்கு அப்புறம் நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே, ஃபைன். யார் வாசிக்கணுமோ அவங்க கண்டிப்பா வாசிக்கலாம். வசந்தி மாதாஜி வாசிங்க. தத் இதம் பஷ்யத மஹத் கர்ம வெதிகரம் த்விஜா இந்திரேனானுஷ்டிதம் ராஜ்ஞ கர்ம கர்மைதத் விஜிகாம் சதா. எஸ், வாசிங்க. வசந்தி மாதாஜி இல்ல போல இருக்கு மாதாஜி, மல்லிகா மாதாஜி படிச்சு. ஓகே, ஃபைன், வாசிங்க மாதாஜி. ஜெய மகாலட்சுமி மாதாஜி கூட இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அவங்களும் இல்ல மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தத் இதம் பஸ்யத மகத் தர்ம வெதிகரம் த்விஜக இந்திரேணஷ்டிதம் ராஜ்ஞ கர்மைதத் விஜிகாம் சதா. தத் பின்னர் இதம் இந்த பஷ்யத பாருங்கள் மகத் சிறந்த தர்ம சமயநெறிகள் விதிகரம் மீறுதல் த்வஜா ஓ சிறந்த அந்தணர்களே இந்திரேன இந்திரனால் அனுஷ்டிதம் செய்யப்பட்ட ராஜ்ன மன்னரின் கர்ம செயல் ஏதத் இவ்வேள்வியில் விஜிகாம் சதா தடை செய்ய விரும்புதல். மொழிபெயர்ப்பு. பிருது மன்னர் செய்யும் வேள்விக்கு இடையூறு செய்யும் அவ்வேள்வியை செய்ய விடாமல் தடுக்கவும் தேவேந்திரன் மேற்கொண்ட சில வழிமுறைகள் எதிர்காலத்தில் அறநெறி சான்ற வாழ்வினை அளித்துவிடும். இதனை உங்கள் மேலான கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். மேலும் நீங்கள் அவனை எதிர்த்தீர்கள் என்றால் அவன் இது போன்ற சமயத்திற்கு புறம்பான முறைகளை உருவாக்குவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், மல்லிகா மாதாஜி. பிருது கீர்த்தே பிருதோர் பூயாத் தர்ஹி ஏகோ ந ததர் கிருது அலம் தே கிருதுபி ஸ்விஷ்டைர்யத் பவான் மோக்ஷ தர்மவித். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிருது கீர்த்தே பிருதோர் பூயாத் தர்ஹி ஏகோ ந ததர் கிருது அலம் தே கிருதுபி
சிருஷ்டைர் யத் பவான் மோக்ஷ தர்மவித் பிருது கீர்த்தே பிருதுவின் புகழ் பிருதோ பிருதிவி மன்னரின் பூயாத் நடைபெறட்டும் தர்ஹி ஆகையினால் ஏக ஊன சதக்கிருது 99 வேள்விகளை செய்தவர் அலம் பெறுகின்ற நன்மை ஒன்றுமில்லை தே உமது கிருதுவி வேள்விகளை செய்வதினால் சூயுஷ்டை நன்கு செய்யப்பட்ட யத் ஏனென்றால் பவான் உனது மோக்ஷ தர்மவித் விடுதலைக்கான பாதையினை அறிந்தவர். மொழிபெயர்ப்பு. மாமன்னர் பிருதுவிற்கான வேள்விகள் மொத்தம் 99 இருக்கட்டும் என்று கூறி பிரம்மதேவர் தமது உரையினை நிறைவு செய்தார். பின்னர் அவர் பிருதுவை பார்த்து வீடு பேச்சுக்கான வழிமுறைகளை முற்றிலும் அறிந்திருக்கும் அவர் மேலும் மேலும் வேள்விகள் செய்வதனால் என்ன பயன் அடையப் போகிறார் என்று கேட்டார். பொருளுரை. பிருது மன்னர் தொடர்ந்து 100 வேள்விகளை செய்வது கண்டு அவரை அமைதிப்படுத்த பிரம்மதேவன் நேரில் வந்தார். பிருது மன்னர் 100 வேள்விகள் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்ததை தேவேந்திரன் கடுமையானதாக எடுத்துக்கொண்டான். ஏனென்றால் இந்திரன் ஒருவன் தான் 100 வேள்விகளை செய்தவனாக இருந்தான். உலகிலுள்ள அனைத்து உயிர்களின் இயற்கை என்னவென்றால் ஒருவர் மீது ஒருவர் விரோதம் கொள்வதாகும். அதனால்தான் தேவர்களின் தலைவனாக இருந்த இந்திரன் கூட பிருது மன்னர் மீது விரோதம் கொண்டு அவர் செய்து கொண்டிருந்த 100 வேள்விகளையும் தடுக்க வேண்டும் என்று விரும்பினான். உண்மையில் போட்டி மிக கடுமையாக இருந்ததினால் தேவேந்திரன் தனது புலன்களை திருப்தி செய்வதற்காகவும் பிருது மன்னரின் வேள்விகளை தடுப்பதற்காகவும் சமயத்திற்கு புறம்பான பல புது நெறிகளை கண்டுபிடித்தான். இவ்வொழுங்கீன சமய நெறிகளை தடை செய்வதற்காகவே பிரம்மதேவன் அவ்வேள்வி சாலையில் தோன்றினார். பிருதுவோ முழுமுதற் கடவுளின் மிகச்சிறந்த பக்தராவார். அதனால் அவர் வேத நெறிப்படியான சடங்குகளை செய்ய வேண்டும் என்னும் நியதி இல்லை. இச்சடங்குகள் கர்மம் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் மெய்யுணர்வில் இருக்கும் ஒரு பக்தனுக்கு இவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற தேவையில்லை. இருந்தாலும் பிறருக்கு சான்றாக விளங்குபவர் ஆதலினால் பிருது மன்னருக்கு இவைகளை செய்வது கடமையாயிற்று. இதனால் ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகியது. பிரம்மதேவனின் ஆசையினால் இந்திரனை விட பிருது மன்னர் அதிக புகழ் பெறுவார் என்பதுதான் அது. எனவே 100 வேள்விகளை செய்து அடைய வேண்டிய புகழ் பிரம்மதேவரின் அருளினால் பிருது மன்னருக்கு மறைமுகமாகவே கிடைத்து விட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறோம்? ஹரே கிருஷ்ணா. நைவாத்மனே மகேந்திராய ரோஷம் ஹார்ஹுதும் ஹர்ஹசி உபாவ் அபிஹி பத்ரம் தே உத்தம ஸ்லோக விக்ரஹோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. दैवात्मने महेन्द्राय रोषम् अहर्तुम् अर्हसि उपाव अपिः पत्रं ते உத்தமஸ்லோகே விக்கிரஹோ. இல்லை, ஏவ உறுதியாக, ஆத்மனே உன்னிலிருந்து வேறானவன் அல்லன். மகா இந்திராய சொர்க்கத்தின் மன்னனான இந்திரன், ரோஷம் சினம், அகர்தும் பயன்படுத்துதல், அர்ஹசி வேண்டும், உபவ் நீங்கள் இடுவதும், அபி உறுதியாக, ஹி மேலும், பத்ரம் மங்களம், தே உனக்கு, உத்தம ஸ்லோகே விக்ரவ் முழுமுதற் கடவுளின் அவதாரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பிரம்மதேவன் தொடர்ந்து கூறினார், உங்கள் இருவருக்கும் மங்களம் உண்டாகட்டும். நீயும் தேவேந்திரனும் முழுமுதற் கடவுளின் பகுதிகளே யாவை. ஆகையினால் உன்னிலிருந்து வேறுபாடற்றவனாக தேவேந்திரிடம் நீ சினம் கொள்ள வேண்டாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லோகம் நானே படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, பண்ணுங்க. மாஸ்மின் மகாராஜ கிருதா சம்சிந்தாம் நிசமாயாஷ்மத் வச ஆத்ருதாத்மா யத்யாயதோ தைவஹதம் கர்த்தும் மனோ அத்ருஷ்டம் விஷதே தமோநந்தம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாஸ்மின் மகாராஜ கிருதாஹ ஸ்மஹ சிந்தாம் நிசாமயஸ்மத் வச்ச ஆத்ருதாத்மா யத்யாயதோ தைவஹதம் நு ஹர்தும் மனோ அதிருஷ்டம் விசதே தமோ அந்தம். வேண்டாம். அஸ்மின் இதில், மகாராஜ ஓ மன்னனே, கிருதா செய்வாயாக, ஸ்ம கடந்த காலத்தில் செய்தபடி, சிந்தாம் மனதின் கொந்தளிப்பு, நிசாம
நிசாமய கருதுவாயாக. அஸ்மத் எனது, வச வார்த்தைகள், ஆத்ருத ஆத்மா மிகவும் மரியாதைக்குரிய, யத் ஏனென்றால், தியாதாக ஆழ்ந்து சிந்திப்பவனின், தெய்வ ஹதம் தெய்வ செயலால் தடை செய்யப்பட்டது, நூ உறுதியாக, கர்தும் செய்வதற்கு, மன மனம், அதிருஷ்டம் மிகுந்த சினம், விசதே நுழைதல், தமக இருள், அந்தம் அடர்ந்த. மொழிபெயர்ப்பு. அன்பிற்குரிய அரசனே, விதியின் செயலால் நீ செய்த வேள்விகள் தடைப்பட்டன. அதனால் நீ மனக்கவலையோ கொந்தளிப்போ அடைய வேண்டாம். எனது வார்த்தைகளை தகுந்த மரியாதையுடன் எடுத்துக்கொள்வாயாக. விதியின் செயலினால் ஏதாவது தேர்ந்ததென்றால் அதற்காக நாம் வருத்தப்படக்கூடாது. அதனை மாற்றியே தீர வேண்டும் என்று மேலும் மேலும் நாம் முயன்றால் உலகியற் சிந்தனை என்னும் அந்த அடர்ந்த இருள் பிரதேசத்தில் நாம் வெகு தூரம் சென்று விடுவோம். பொருளுரை. சில நேரங்களில் மகான்களும் மாமுனிவர்களும் கூட வாழ்க்கையில் நேர்மாறான விளைவுகளை சந்திக்க வேண்டியதாய் இருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகளை விதியின் செயலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியற்ற நிலைக்கு போதுமான காரணங்கள் இருந்தாலும் அந்நேர்மாறான செயல்களில் நிமிர்த்த வேண்டும் என்று எண்ணக்கூடாது. எத்தனைக்கெத்தனை இதனை நாம் சரி செய்ய முயல்கின்றோமோ அத்தனைக்கத்தனை கவலையின் அடர்ந்த இருளில் அமிழ வேண்டியிருக்கும். பகவான் கிருஷ்ணரும் இது தொடர்பாக நமக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார். மனக்கொந்தளிப்பிற்கு இடம் கூடாது. வருவற்றை தாங்குகின்ற இதயம் பொறுத்தல் வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. क्रतुर्विरमधाम् एषदेषु दुरवक्रः धर्मव्यधिकरो यत्र पागण्डैरिन्द्रनिर्मिदैः. हरे कृष्ण माताजी. நான் வாசிக்குமா மாதாஜி? वासि क्रतुर्भ्रमताम् एष देवेषु दुरवक्रः धर्मव्यधिकरो यत्र पागण्डैरिन्द्र निर्मिदैः. क्रतु வேள்வி, பிரமதாம் நிறுத்துவாயாக, ஏஷ இந்த, தேவேஷு தேவர்களுக்கு மத்தியில், துரவக்ரக வேண்டாதவற்றிற்கு அடிமை ஆதல், தர்ம வெதிகர சமய அறநெறிகளை மீறுதல், எற்ற எங்கே, பாகண்டை பாவச் செயல்களினால், இந்திர தேவர்களின் தலைவனால் நிர்மித உண்டாக்கப்பட்டன. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. பிரம்மதேவன் தொடர்ந்து கூறினார், இந்திரனை தர்மத்திற்கு புறம்பான பல்வேறு செயல்களை செய்வதற்கு தூண்டுகின்ற இவ்வேள்விகள் அனைத்தையும் நிறுத்துவாயாக. தேவர்களுக்கிடையிலும் கூட தேவையில்லாத பல ஆசைகள் இருக்கின்றன என்பதை நீ நன்கறிவாய். பொருளுரை. சாதாரண தொழில்களில் கூட பல்வேறு போட்டியாளர்கள் உள்ளனர். வேதங்களில் உள்ள கர்மிகளுக்கிடையே போட்டி. கர்மகாண்ட அத்தியாயங்கள். எஸ் மாதாஜி. கர்மகாண்ட அத்தியாயங்கள் சில நேரங்களில் கர்மிகளுக்கிடையே போட்டிக்கும் விரோதத்திற்கும் காரணமாகின்றன. ஒரு கர்மி காழ்ப்புணர்ச்சி கொள்கிறான் என்றால் அதற்கு காரணம் அவன் பௌதிக இன்பங்கள் என்னென்ன உண்டோ எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறான். இதுதான் உலகாயத நோய் என்பது. இதனை தொடர்ந்தே கர்மிகளுக்கிடையே, அது சாதாரண தொழில் ஆனாலும் சரி அல்லது வேள்விகள் போன்றவற்றை செய்வதானாலும் சரி, எப்போதும் போட்டி இருந்து கொண்டே இருக்கிறது. பிரம்மதேவனின் நோக்கம் தேவேந்திரனுக்கும் பிருது மன்னருக்கும் இடையிலுள்ள போட்டியை நிறுத்த வேண்டும் என்பதாகும். பிருது மகாராஜா ஒரு சிறந்த பக்தரும் முழுமுதற் கடவுளின் மறுபிறப்புமே ஆவார். அதனாலேயே அவர் வேள்விகள் செய்வதை விட்டுவிடும்படி வேண்டிக் கொள்ளப்பட்டார். அவர் அவ்வாறில்லை என்றால் இந்திரன் மேலும் பல அறநெறிக்கு மாறானவற்றை அறிமுகப்படுத்தி அவற்றை குற்ற மனப்பான்மையுள்ளோர் தொடர்ந்து பின்பற்றும் நிலை ஏற்பட்டுவிடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கேபிரிந்திரோபசம்ஸ்ருஷ்டை பாகண்டைர்ஹாரிபிர்ஜனம் அரியமானம் விஷக்ஷ்மைனம் யஷ்டே யக்ஞத்ருத் அஸ்வமுட். சேதுலட்சுமி மாதாஜி.
ஜெயலட்சுமி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேல ஃபீட் பண்ண வந்திருக்கேன் மாதாஜி பேர்ட்ஸ்க்கு. நான் நெக்ஸ்ட் இது வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே, ஃபைன் ஃபைன். வேற யார் வாசிக்கிறீங்க? புஷ்பா மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஏபிரிந்திரோபசம்சுஷ்டை பாகண்டைர்ஹாரிபிர்ஜனம் கிரியமானாம் விசஸ்வைனம் யஸ்தே யக்ஞத்ருக் அஸ்வமுட். ஏபி இவைகளினால் இந்திர உபசம்ருஷ்டை தேவேந்திரனால் உண்டு பண்ணப்பட்ட பாகண்டை பாவச் செயல்கள் ஹாரிபி இதயத்திற்கு கவர்ச்சி அளிப்பவை ஜனம் பொதுமக்கள் கிரியமானம் கொண்டு சொல்லப்பட்ட விஷவ பார் ஏனம் இவைகள் யார் தே உனது யக்ஞத்ருக் வேள்வியினை செய்யும் போது செய்யப்பட்ட இடையூறு அஸ்வமுட் அவன் குதிரையை திருடினான். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். சற்று சிந்தித்து பார். வேள்வி நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது இடையில் இந்திரன் வேள்வி குதிரையை திருடியதன் மூலம் எவ்வாறு இடையூறு செய்தான் என்று. அவன் அறிமுகப்படுத்திய கவர்ச்சி மிக்க பாவ செயல்கள் பின்னாளில் பொதுமக்களினால் பின்பற்றப்படும். பொருளுரை பகவத்கீதை 3.21 கூறுகிறது, யத்யத்தாசரதி ஸ்ரேஷ்டத்யேவதரோஜனக சயத் பிராமணம் குருதே லோகஸ் தத்தனுவர்த்ததே. உயர்ந்த மனிதன் எதனை செய்கின்றானோ அதனை சாமானிய மனிதன் பின்பற்றுகின்றான். அவன் தனது மேன்மை மிகு செயல்களின் மூலம் எதனை சிறந்ததாக நிறுவுகிறானோ அதனை உலகம் தொடர்கிறது. தனது சுய புலன் உகர்ச்சிக்காகவே தேவேந்திரன் பிருது மன்னர் மேற்கொண்ட 100 அஸ்வமேத யாகங்களை தோற்கடிக்க வேண்டுமென்று கருதியது. இதனைத் தொடர்ந்தே அவன் வேள்வி குதிரையை திருடினான். தன்னை மறைத்துக் கொள்வதற்காக துறவி வேடத்தில் சமய அறநெறிகளுக்கு புறம்பான பல காரியங்களை செய்தான். இது போன்ற செயல்கள் பொதுமக்களை கவரக்கூடியனவை ஆகும். ஆகையினால் அவை ஆபத்தானவை. அதனால்தான் பிரம்மதேவன் இந்திரன் மேலும் மேலும் இது போன்ற முரணான செயல்கள் செய்வதை தடுப்பதற்காக வேள்விகளை நிறுத்த வேண்டும் என்று நினைத்ததாகும். இது போன்ற ஒரு நிலை பகவான் புரிந்தாலும் பகவான் புத்தராலும் மேற்கொள்ளப்பட்டது. பகவான் புத்தராலும் மேற்கொள்ளப்பட்டது. காரணம், மக்கள் தேவையின்றி வேதங்கள் பரிந்துரைத்த வேள்விகளில் விலங்குகளை பலியிட்டனர். எனவேதான் புத்தர் வேகங்களில் கூறப்பட்டுள்ள வேதங்களுக்கு எதிராக கொல்லாமை என்னும் ஒரு புதிய சமயத்தினை அறிமுகப்படுத்த வேண்டியதாயிற்று. உண்மையில் வேள்விகளில் பலியிடப்படும் விலங்குகள் புத்துயிர் பெறுகின்றன. ஆனால் இத்தகைய ஆற்றல் இல்லாத மனிதர்கள் வேள்விகளை செய்கிறோம் என்று தேவையில்லாது விலங்குகளை பலியிட்டனர். அதனால் சிறிது காலத்திற்கு பகவான் புத்தர் வேதங்களின் அதிகாரத்தை மறுக்க வேண்டியவர் ஆனார். வேள்விகள் நினைத்ததற்கு மாறான பலன்களை அளிக்குமானால் ஒருவன் அவற்றை செய்தல் கூடாது. நாம் மீண்டும் மீண்டும் விளக்கியுள்ளது போல கலியுகத்தில் தகுதியற்ற அந்தணர்களினால் வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கும் வேள்விகளை செய்ய முடியாது. இதனை தொடர்ந்தே சாத்திரங்கள் நாம் இசை வேள்வி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றன. இசை வேள்வியினால் முழுமுதற் கடவுளான பகவான் சைத்தன்யர் திருப்தி அடையவும் துதிக்கவும் படுகிறார். வேள்விகள் செய்வதின் ஒட்டுமொத்த நோக்கமே முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்தப்படுவதே ஆகும். பகவான் விஷ்ணு அல்லது பகவான் கிருஷ்ணரே பகவான் சைத்தன்யரின் வடிவத்தில் இருக்கிறார். அதனால் புத்திமான்கள் இசை வழி அவரை திருப்திப்படுத்த வேண்டும். இக்காலத்தில் பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்குரிய எளிய வழி இதுவே ஆகும். மக்கள் பல்வேறு சாத்திரங்களில் வேள்விகள் பற்றி கூறப்பட்டிருக்கும் கட்டளைகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை விடுத்து பாவமிக்க கலியுகத்தில் தேவையற்ற இடர்பாடுகளை அவர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடாது. கலியுகத்தில் மனிதர்கள் தாங்கள் உண்பதற்காக நிறைய இறைச்சி கூடங்களை திறக்கின்றனர். அதனால் பழைய சடங்குகளும் விழாக்களும் கொண்டாடப்பட்டால் மக்கள் அவற்றை பயன்படுத்தி மேலும் மேலும் விலங்குகளை கொல்வதற்கு தூண்டப்படுவர். கல்கத்தாவில் உள்ள இறைச்சி கடைகளில் காளியின் படத்தை வைத்திருப்பார்கள்.
மாமிசம் உண்போர் இதுபோல காளியின் படங்கள் வைத்திருக்கும் கடைகளிலேயே இறைச்சிகளை வாங்குவர். ஏனெனில் அது காளி தேவிக்கு படைக்கப்பட்ட நைவேத்தியம் என்பது அவர்கள் கருத்து. காளி தேவி சிவபெருமானின் சிறந்த துணவியாதலினால் அவள் புலால் உண்ண மாட்டாள் என்பதை அவர்கள் அறிவது இல்லை. சிவபெருமான் சிறந்த வைஷ்ணவராதலினால் அவர் புலால் உண்ணுவது இல்லை. மேலும் அவருக்கு அளிக்கும் படையல்களையே காளி தேவியும் ஏற்றுக்கொள்கிறார். அதனால் அவள் இறைச்சியோ மீனோ உண்பதற்கான சாத்தியமே இல்லை. இது போன்ற நிவேதனங்கள் எல்லாம் காளி தேவியின் அடியவர்களான பேய், பூதம், பிசாசு மற்றும் ராட்சசர்களுக்கு அளிக்கப்படுவதாகும். அவர்களே இவைகளை ஏற்றுக்கொள்கின்றனர். அதனால் மாமிசம் அல்லது மீன் போன்றவற்றை காளி தேவியின் பிரசாதம் என்று ஏற்றுக்கொள்பவர்கள் உண்மையில் பூதம் மற்றும் பிசாசுகளின் பிரசாதங்களையே ஏற்றுக்கொள்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. வெரி நைஸ்லி டோல்ட். இல்லையா? இது இன்றைக்கு கூட நம்ம ஊர் பக்கம் கூட பழக்கம் உண்டு. நம்ம ஊர்ல கூட காளி கோயில்ல வந்து இந்த என்னது ஆடு, அப்புறம் வந்து கோழி இதெல்லாம் வெட்டி செய்வாங்க, திருவிழா மாதிரி செய்வாங்க இல்லையா? கண்டிப்பா செய்யறாங்க. குடியாத்தம்ல கங்கையம்மன் திருவிழா நடக்கும். கோயிலுக்குள்ள யாரும் நான்வெஜ் எடுத்துட்டு வர மாட்டாங்க. ஆனா கோயிலுக்கு வெளியிலேயே வந்து சிலதெல்லாம் செய்வாங்க. ஸோ அந்த அந்த செயல்கள் வந்து கண்டிப்பா நாம அந்த தேவிக்கு படைக்கிறோம்னு நினைச்சுட்டு படைக்கிறோம். ஆனா அந்த தேவி சீகரிக்கிறது இல்லை. அந்த தேவி யாரை கட்டி அதாவது ஆள்கின்றாள் இல்லையா? இந்த பூத பிசாசுகளுக்கு அது போய் சேர்கிறது. அப்படின்னா நாம அந்த அறியாமையில் இருக்கிறவங்க வணங்கக்கூடிய அந்த பூத பிசாசுகளை தான் வணங்குறோம் அப்படிங்கறத வந்து ரொம்ப தெளிவா வந்து இந்த இடத்துல, ஏன்னா கல்கட்டால காளி தேவியினுடைய இது வந்து ரொம்ப முக்கியமா வந்து பிரசித்தி பெற்றது கல்கட்டால இல்லையா? சோ இருந்தாலும் அதையே வந்து அது எங்க போறதுன்றது வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் வந்து ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்துல கொடுத்திருக்காரு. எஸ், சேதுலட்சுமி மாதாஜி வாசிங்க அடுத்த ஸ்லோகம். பவான் பரித்ராதும் இவாஹதீர்னோ தர்மம் ஜனானாம் சமயானுரூபம் வேனாபஜாராத் அவலுப்தமத்ய தத்தே ஹதோ விஷ்ணு காலசீவைன்யஹ. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. भवान परित्रादुम इवावदीर्णो धर्मं जनानां समयानुरूपं वेनापचरात् अवलुप्तम् अद्य तद्धेहदो विष्णु कालस्विवैन्य. பவான் சிறந்த மன்னனே, மீட்பதற்காகவே அவதீர்ணக அவதரித்தாய். தர்மம் தர்ம அறநெறிகள், ஜனானாம் பொதுமக்களின், சமய அனுரூபம் கர்வம் மற்றும் சூழ்நிலையை பொறுத்து, வேண அபச்சாராத் மன்னன் வேணன் தவறான நடத்தையினால், அவாதுப்தம் ஏறத்தாழ துளைந்து, அத்திய இப்பொழுது, தத் அவனது, தேகதக உடலிலிருந்து, பகவான் விஷ்ணுவின் கவா அம்சத்தின் ஒரு பகுதியாக, அசினி வைன்யக ஓ மன்னன் வேணனின் மைந்தனே. மத்தது நீங்க ஒரு இடத்துல சிக்னல் வர இடத்துல உட்காருங்களேன், உங்களுடைய வாய்ஸ் பிரேக் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு இடத்துல சிக்னல் வர இடத்துல உட்காருங்க. ஒரே இடத்துல இப்ப இந்த ஒரே இடத்துல மாதாஜி உட்கார்ந்துருக்கேன். இத எந்த ஆங்கிள் வச்சிருக்கீங்களோ அந்த ஆங்கிள் இருந்து வாசிங்க. சரி மாதாஜி. ஓ வேணனின் மைந்தனான பிருது மன்னனே, நீ பகவான் விஷ்ணுவின் ஒரு பகுதியாவாய். மன்னன் வேணனின் தவறான செயல்களினால் சமய அறநெறிகள் ஏறத்தாழ துளைந்து போயின. அச்சமயத்தில் அதிர்ஷ்டவசமாக நீ பகவான் விஷ்ணுவின் மறுபிறப்பென பிறந்துள்ளாய். உண்மையில் சமய அறநெறிகளை காப்பதற்காகவே நீ மன்னன் வேணனின் உடலில் இருந்து தோன்றினாய். பொருளுரை: அசுரர்களை அழித்து தன் மீது நம்பிக்கை உடையவர்களை பகவான் எவ்வழியில் காக்கிறார் என்பதை பகவத்கீதை 4.8 கூறுகிறது. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எல்லோரையும் காத்து நல்லோரை காத்து
தீயோரை அழிப்பதற்காகவும் அறத்தினை நிலைநிறுத்துவதற்காகவும் நான் யுகந்தோறும் பிறக்கின்றேன். பகவான் விஷ்ணு தனது இரு கரங்களில் அசுரர்களை அழிப்பதற்காக எப்போதும் கதாயுதம் மற்றும் சக்கரத்தினை வைத்துள்ளார். மற்ற இரு கரங்களில் சங்கினையும் தாமரை மலரையும் வைத்திருக்கின்றார். அவரது அவதாரம் இவ்வுலகில் அல்லது இப்பிரபஞ்சத்தில் நிகழ்ந்தது என்றால் அது ஒரே சமயத்தில் தீயோரை அழித்து பக்தர்களை காப்பதற்காகும். சில நேரங்களில் பகவான் விஷ்ணு பகவான் ராமராகவும், சில நேரங்களில் பகவான் விஷ்ணு பகவான் ராமனாகவும் கிருஷ்ணராகவும் பிறக்கின்றார். இவை அனைத்தும் சாத்திரங்களில் கூறப்பட்டுள்ளன. சில நேரங்களில் அவர் பகவான் புத்தனை போன்று சக்தி அவதாரமாகவும் அவதரிப்பது உண்டு. முன்னரே விளக்கியுள்ளபடி சக்தியாவேச அவதாரம் என்பது பகவான் விஷ்ணு தன் சக்தியினை ஓர் உயிருக்கு அளிப்பதாகும். உயிர்கள் அனைத்துமே பகவான் விஷ்ணுவின் பாகங்களே ஆவார். ஆனாலும் அவர்கள் அத்துணை சக்தி உடையவர்கள் அல்லர். ஆகையினால் விஷ்ணுவின் அவதாரமாக பிறக்கும் உயிரானது பகவானால் ஆற்றல் ஊட்டப்பட்டது ஆகும். பிருது மன்னரை பகவான் விஷ்ணுவின் அவதாரம் என்று கூறும் பொழுது அவர் ஒரு சத்யாவேச அவதாரம் என்றும், பகவான் விஷ்ணுவினால் அதிகாரம் அளிக்கப்பட்ட அவர் பாகம் என்று உணர வேண்டும். விஷ்ணுவின் மறுபிறப்பாக செயல்படுவோர் பக்தி நெறியினை பரப்புவதற்காக இறைவனின் ஆற்றலை பெறுவர். பின்னர் இறைவனை போன்றே செயல்பட்டு அசுரர்களை வாதங்களில் வென்று சாத்திரங்களில் கூறப்பட்டதற்கு ஏற்ப பக்தி நெறியினை பரப்புகின்றன. கீதையில் கூறப்பட்டிருப்பது போல் பக்தி நெறியினை அசாதாரணமாக பரப்புவனை கண்டால் அவன் பகவான் விஷ்ணு அல்லது பகவான் கிருஷ்ணனால் அதிகாரம் அளிக்கப்பட்டிருக்கிறான் என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். சைத்தன்ய சரிதாமிருதம் அந்த 7.11 கிருஷ்ண சக்தி தினானகே தார பிரவர்த்தனக என்று கூறுகிறது. இதன் பொருள் பகவானால் அதிகாரம் அளிக்கப்படாவிட்டால் ஒருவனால் பகவானின் புகழை விவரித்து கூற முடியாது என்பதாகும். இம்மனிதனுக்கு எதிராக நிந்திப்பவனும் வெறுப்பவனும் பகவான் விஷ்ணுவிற்கு எதிராக குற்றமளிக்கிறார்கள். அதனால் அவன் தண்டனைக்குரியவன் ஆவான். அவர்கள் என்னதான் வைணவர்களை போன்று திலகமும் மாலையும் அணிந்திருந்தாலும் ஒரு தூய வைணவனை அவமதித்ததற்காக அவர்கள் பகவானால் மன்னிக்கப்பட மாட்டார்கள். சாத்திரங்களில் இது போன்ற சான்றுகள் கிடைக்கின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓகே, நம்ம இது வரைக்கும் பார்ப்போம். டைம் இருந்தா நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ தத் இதம் பஷ்யத மஹத் தர்ம வெதிகரம் த்விஜா இந்திரேனானுஷ்டிதம் ராஜ்ஞா கர்மதை விஜிகாம் சதா. தத் பின்னர், இதம் இந்த, பஷ்யத பாருங்கள், மகத் சிறந்த, தர்ம சமய நெறிகள், வெதிகரம் மீறுதல், த்விஜா ஓ சிறந்த அந்தணர்களே, இந்திரனால் அனுஷ்டிதம் செய்யப்பட்ட, ராஜ்ஞா மன்னரின், கர்ம செயல்கள், ஏதத் இவ்வேள்வியில், விஜிகாம் சதா தடை செய்ய விரும்புதல். பிருது மன்னர் செய்யும் வேள்விக்கு இடையூறு செய்யவும் அவ்வேள்வியை செய்ய விடாமல் தடுக்கவும் தேவேந்திரன் மேற்கொண்ட சில வழிமுறைகளை எதிர்காலத்தில் அனரணி சான்ற வாழ்வினை அழித்துவிடும். உண்மையான கூற்று இது ஆக்சுவலி, இல்லையா? ஒருத்தர் அதாவது அதர்மமான செயலை அதுவும் ஒரு மேன்மையான நிலையில் இருக்கிறவங்க ஒரு சிறிய தவறு பண்ணா கூட அதை என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்க உதாரணமாக உபயோகப்படுத்திக்குவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அவர் செய்த போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது இல்லையா, நாம் செய்யும் போது ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இல்லையா? இந்திரன் இப்ப திருட்டு செய்தான் இல்லையா? இப்ப திருடன் அதை எக்ஸாம்பிளா கூட சொல்லலாம். இந்திரனே திருடினாம்பா இல்லையா? இப்ப கண்ணனே வெண்ணையை திருடினான்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் பேசுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி எக்ஸாம்பிள் கொடுத்து எஸ்கேப் ஆகக்கூடிய தன்மை இந்த மனிதர்களுக்கு உண்டு இல்லையா? அதே மாதிரி ஒரு பொறாமை கொண்ட ஒரு உள்ளம் இல்லையா? அப்படிப்பட்ட உள்ளம் தான் அடுத்தவர்களை அவங்க மேன்மையா போறத பார்க்க சகிக்காம இல்லையா, அப்படிப்பட்ட செயல்ல ஈடுபடக்கூடிய தன்மை, அந்த சுபாவமும் இந்த இடத்துல வெளிப்பட்டப்பட்டிருக்கு. சோ இந்திரனை பார்த்து
இந்திரன் எப்படி தேவர்களுக்கெல்லாம் வந்து அதாவது அதிபதி இல்லையா? சோ அந்த தேவர்களுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய அவர் வந்து இவ்வாறு செய்தால் அவரை பின்பற்றக்கூடிய தேவர்கள் என்ன செய்வாங்க? அவர்களுக்கும் அதே குணாதிசயம் வரும். தேவர்களை விடுங்க, மனிதர்கள் இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் படிச்சுட்டு அது எவ்வாறு உணர்கிறார்களோ அதற்கேற்றவாறு தான் செயல்படுவாங்க. இல்ல இந்திரனே செஞ்சாம்பா, நாம செய்யக்கூடாதா? பாஷண்டித்தனம் அவனே செஞ்சாம்பா அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? எக்ஸாம்பிள் அப்படின்னா நாம செய்யக்கூடிய தவறுக்கு நாம அதாவது சரி கட்டுவதற்காக இந்த உதாரணத்தை வந்து எடுத்துட்டு போயிடுவோம் நம்ம இல்லையா? அததான் வந்து இப்போ பிரம்மதேவர் வந்து பிருது மகாராஜ்க்கு எடுத்துரைக்கிறார். எஸ். மேலும் அவ்வாறு எல்லாருமே வந்து பரிபாலிச்சுட்டா சமய கோட்பாடுகளுடைய வேல்யூவே இல்லாம கலாச்சாரமற்ற நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுவிடும். இதனை உங்கள் மேலான கவனத்திற்கு கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரு மேலான கவனம் இந்த இடத்துல அதாவது பிரம்மதேவர் வந்து பிருது மகாராஜுக்கு சொல்றார் இல்லையா? அப்படின்னா இது தவறு, அவர் தவறை இழைத்தார் என்பதற்காக நீங்க தவறை இழைக்க கூடாது. அததான் இந்த இடத்துல அவர் மேற்கோள் காட்டுகிறார். மேலும் நீங்கள் அவனை எதிர்த்தீர்கள் என்றால் அவன் இது போன்ற சமயத்திற்கு புறம்பான முறைகளை உருவாக்குவான் இல்லையா? இப்ப சன்னியாசியா வந்த பிறகு அதை விட்டுடுவான். இது 2 வாட்டி ஆயிடுச்சு இல்லையா? 3ஆவது வாட்டி விட்டுட்டு மறுபடியும் வேற ஒரு ஏமாற்றக்கூடிய திட்டத்தை போட்டு வந்து அந்த அஸ்வத்தை கவரணும்னு நினைப்பான். சோ மேலும் மேலும் அவன் தவறு இழைப்பதற்கான வாய்ப்பை வந்து நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கோம் இல்லையா? சோ ஒரு தவறு ஒரு முறை செய்யப்படும் பொழுது அங்கேயே நம்ம வந்து அதை மன்னிக்க கூட குணமோ இல்ல வந்து அந்த தவறுக்கான வேறு ஒரு மார்க்கமோ இல்ல எடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்லி இன்னொரு தவறு அந்த அதற்கு தடை விதிக்கணும், அதை வந்து நம்ம அதை செயல்படுத்த கூடாது என்று எண்ணுபவர்களும் வந்து இன்னும் பாவ செயல் செய்யாம போறதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லையா? அதாவது தண்டனையே வந்து ஒருத்தருக்கு வந்து பாவ செயல் செய்யாம இருக்கிறதுக்கு தான் தண்டனையே இல்லையா? அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். 2வது பாயிண்ட் வந்து அப்படியே தண்டிக்கக்கூடிய மனசு இல்லைன்னாலும் அப்படின்னா அங்கே தண்டனை வழங்குவதால் எந்த பிரயோஜனமே படாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தா அங்கே வந்து மன்னித்து விட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப உசிதமான செயல். ஏன்னா அது மேலும் அந்த தவறு இழைத்தவனை இன்னும் பாவ செயல் செய்யாம இருக்கிறதுக்கான ஒரு வழி மார்க்கத்தை கொடுக்குது. இப்போ இந்திரன் வந்து அந்த குதிரையோட போன பிறகு பிருது மகாராஜா விட்டுட்டாருன்னா அதுக்கப்புறம் இந்திரன் வந்து வேற எந்த முயற்சியும் செய்ய மாட்டான். ஆனா அதே வந்து இந்திரனை கொல்லணும்னு நினைச்சிட்டு போய் அதுக்கப்புறம் அந்த குதிரையை எடுத்துட்டு வந்து அந்த யாகத்தை முடிக்கணும்னு நினைக்கிறது வந்து அது தேவையில்லை. சோ காலையில விஜயகுமாரி மாதாஜி பேசிட்டு இருந்தீங்க. எஸ், நம்ம வெறும் பக்தி பண்ணா போறோம், நம்ம வேற எதுவுமே இந்த ஆஸ்டரிட்டிஸ் தவங்கள் எல்லாம் செய்ய வேண்டியது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. கரெக்ட். அதாவது அது எந்த நிலையிலன்னா ஒரு பக்குவம் அடைந்த நிலையில மட்டும்தான் அது அப்ளிகபிள். பக்குவமற்ற தன்மையில வந்து அது கண்டிப்பா அப்ளிகபிள் கிடையாது. ஏன்னா பயிற்சியின்றி அதாவது வெறுமனே பக்தி தொண்டு ஆற்றுவதற்குரிய அந்த பக்குவம் வந்து வழங்கப்படுவது கிடையாது. நாம் எந்த அளவுக்கு இறைவனை உணர்கின்றோமோ அந்த அளவுக்கு இறை பக்தியும் வந்து நமக்கு வந்து உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. சோ நாம் எது வரைக்கும் உணராம இருக்கிறோமோ அது வரைக்கும் நமக்கு அந்த பாக்கியம் என்பது இருக்காது. ஓகே, அதனால வைதி பக்தி அதாவது சாதன பக்தி, அதுக்கடுத்து வந்து அதுல ராகடுகா பக்தி, அடுத்து வந்து பாவ பக்தி, அதுக்கப்புறம் பிரேம பக்தி. ஒருவர் பிரேம பக்தியில் நிலை பெற்றவளுக்கு சாதன பக்தி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அதெல்லாம் அந்த கோட்டாவெல்லாம் எல்லாருமே முடிச்சுதான் போகணும், இல்லைன்னா பக்குவம் வராது. நம்ம வந்து போன ஜென்மத்துல வைதி பக்தியை ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணிருக்கிறவங்களுக்கு இந்த ஜென்மத்துல வந்து பாவ பிரேம சீக்கிரமா வரும் இல்லையா? அதாவது முந்தைய வாழ்நிலையில நாம் எது வரைக்கும் விட்டு இருந்தோமோ அதுல இருந்துதான் இது தொடரப்படும் இல்லையா? இப்படி இருக்கும் பொழுது இந்த வைதி பக்தி அதுலயும் வந்து ஆஸ்டரிட்டிஸ் தவ வாழ்க்கைகள் இதெல்லாமே வந்து நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று எப்ப வரும்னா அவர்கள் வந்து ஒரு விடுதலை அடைந்த நிலையில போய் அவர்கள் அமரும் போதுதான். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எதையுமே சொல்ல முடியாது. ஓகே, அதனால இட் இஸ் நாட் டோல்ட் எங்கேயுமே வந்து நம்ம வந்து இது செய்யக்கூடாது தேவையில்லைன்ட்டு. ஆனா ஒருத்தர் அந்த நிலையை அடைந்த பிறகு தேவை கிடையாது இல்லையா? இப்படி விடுதலை தன்மை அடைந்தவங்களுக்கு நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு குரு ஆச்சாரியாக யாருமே கொடுக்க மாட்டாங்க தர்ப்பணம். கண்டிப்பா தேர் ஆல் லிபரேட்டட் ஆல்ரெடி இல்லையா? தர்ப்பணையே யாருக்கு? நம்மள மாதிரி வந்து கர்மிகளுக்கு தான் இல்லையா? ஏன்னா நம்ம கண்டிப்பா இன்னொரு ஜன்மத்தை ஏத்துக்கணும், மீண்டும் பிறவி எடுக்கணும். அட்லீஸ்ட் அந்த தர்ப்பணம் செய்வதால் அவர்கள் வந்து நல்ல ஒரு பிறவி எடுத்து அடுத்த இதுல வந்து இறைவனை சேவிக்கக்கூடிய பாக்கியத்தை அவங்க பெறட்டும்னு நினைச்சுட்டு நாம செய்யணும். அப்போ அந்த முன்னோர்கள் எல்லாருமே வந்து கரை சேர்கிறார்கள். சோ இதுதான்
எல்லாமே இந்த பக்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய தாற்பயங்கள் எல்லாமே. சாதன பக்தி எங்க செய்யணுமோ அங்க கண்டிப்பா செய்யணும். கனிஷ்டாதிகார நிலையில இருந்துட்டு கொண்டு பக்தியை மட்டும் நம்ம பக்தி பாதை ஒண்ணு மட்டும்தான் அதனுடைய இலக்கு தெரியாம அது எதற்காக செய்கின்றோம் என்று தெரியாம நாம செய்யக்கூடாது. அது ஆரம்ப கட்ட நிலையில அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் தான் நாம படிப்படியா முன்னேறுவோம். ரித்து கீர்த்தே, இந்த இடத்துல பிரம்மதேவர் சொல்றார், உனக்கு இப்ப தடை வந்தாச்சு இல்லையா? இன்னொரு பாவத்தை இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். நமக்கு அடிக்கடி நமக்கு வந்து ஒரு தடைக்கல் வந்துட்டே இருக்குன்னா இறைவன் சித்தம் எதுவோ அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு வரணும். ஆனா அதையே மீறி தாண்டி அதை அச்சீவ் பண்ணியே ஆகணும்னு நம்ம பிரயத்னிக்க கூடாது இல்லையா? உங்களுக்கு என்னோட எக்ஸாம்பிளே கொடுத்துருக்கேன். அதாவது நைட்டு சயன ஆரத்திக்கு போயிட்டு இருந்ததை வந்து முதல் 2 நாட்கள் நான் ஏன் போகக்கூடாது அப்படிங்கிற அந்த உந்துதல், அதற்காக வீட்டுல வந்து ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கறது, எதுவுமே நடக்கல. அதுக்கப்புறம் அதையே அப்படியே ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு நானே சொல்லிக்க வேண்டியதாயிடுச்சு. இப்போ இந்த சந்தியா ஆரத்திக்கு போயிடுறேன் நான். அதனால வந்து அட்லீஸ்ட் பகவான் நமக்கு வேற ஒரு ஆப்ஷன் ஆல்ரெடி வச்சிருக்கார் அப்படிங்கிறத வந்து ஏத்துக்கணும். மேபி இது இறைவனுடைய சித்தமா கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது இல்லையா? நமக்கு என்ன கோட்டா எங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல பகவான் வந்து எந்த செயல்ல நம்ம ஈடுபடணும்ன்றது வந்து அவரே நிர்ணயிப்பார். நமக்கு அந்த உந்துதலும் நமக்கு கண்டிப்பா வரும். அப்ப நம்ம அந்த செயல்ல நாம கண்டிப்பா ஈடுபடணும். ஒரு செயலை நாம் செய்யணும்னு நாம நினைச்சுட்டு நம்ம மனசுல தீர்மானம் பண்ணிட்டு அதற்கான ஒரு முயற்சி செய்யும் பொழுது அநேக தடை கற்கள் வருகின்றது என்றால் அது இறைவனுடைய சித்தம் இல்லை என்பதை தெரிஞ்சுக்கணும். இங்க ஏன் அந்த மாதிரி வந்து பிரம்மதேவர் வந்து பிருத்து மன்னருக்கு இந்த ஸ்லோகத்துல சொல்றாருன்னா, பிருத்து மன்னர் யாரு? எல்லாம் வல்ல இறைவனுடைய அம்சம் ஆவார் இல்லையா? அவர் ஒரு தூய பக்தர் ஆவார். அந்த நிலை அடைந்த பிறகு அவர்கள் வந்து வேள்வியை வந்து நடத்தணும்னு அவசியம் கிடையாது. ஆனாலும் அத்தகைய நிலை அடைந்தவர்கள் அந்த வேள்விகளை ஏன் செயல்படுத்துகிறார்னா, அதாவது ஒரு மகாத்மா வந்து அவர் பின்னாடி, அதாவது அவர் ஆற்றக்கூடிய செயல்களை எல்லாம் ஏன் பகவானே செய்தார் இல்லையா? நான் செயல்படாமல் போய்விட்டால் என்னை பின்பற்றி எல்லோரும் செயலற்றவர்களாகி விடுவார்கள். அர்ஜுனா, எனக்கு இந்த பௌதிக உலகத்துல செயலாற்ற வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது, இருந்தாலும் நான் செயலில் ஈடுபட்டிருக்கின்றேன் அப்படின்னு பகவான் சொல்வார் இல்லையா? ஏன்னா ஒரு சிரேஷ்டி இல்லையா அங்க கொடுத்துருக்கு இல்லையா? எந்த ஓமையை வந்து வைத்து ஒரு, அதாவது பெரிய மனிதர் வந்து மகாத்மா செய்து காட்டுகிறாரோ அதையே அவரை பின்பற்றுபவர்கள் வந்து செயல்படுகிறார்கள். இப்போ தேவேந்திரன் வந்து, அதாவது இந்திரன் வந்து தவறான ஒரு எடுத்துக்காட்டு செய்துட்டார். ஆனா அது பிற்காலத்துல பொதுமக்களால அதே செயல் வந்து பின்பற்றுவார்கள் என்று இந்த இடத்துல இந்த ஸ்லோகங்கள்ல பிரம்மதேவர் வந்து பிருத்து மன்னருக்கு சொல்றார். அதனால நீ அவனை கொல்லணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்றார். ஸ்வயம் இறைவனுடைய ஸ்வரூபம் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல இதன் நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஆல்ரெடி நீ ஒரு தூய பக்தி நிலையில அடைஞ்சாச்சு, இனிமே நீ சாதாரண பக்தி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கார். 99 அஸ்வமேதத்தை செஞ்சேன், தட் இஸ் ஃபைன். இந்த 100வது விட்டுடு. இங்க இடத்துல கம்பேரிஷன், பொறாமை இதெல்லாமே உண்டு இல்லையா? தேவேந்திரனுக்கு பொறாமை, தன்னுடைய பதவியை வந்து யாருக்கு, பிருத்து மன்னருக்கு சென்று விடுமோ என்ற பயம், அதனால அவனுக்கு பொறாமை, அந்த வேள்வியை வந்து செய்யாமல் தடுக்கணும்ன்ற ஒரு எண்ணம். இப்படித்தான் இந்த ஸ்லோகங்கள் வருது இல்லையா? நாம் இந்த இதுல பார்க்கும் பொழுது பிருத்து கீர்த்தே, பிருத்துவின் புகழ், பிருத்து மன்னரின் பூயா நடைபெறட்டும், தர்ஹி ஆகையினால், ஏக ஊன சத் கிருத்து 91 ஏக ஊன சத கிருத்த, கிருத்து அப்படின்னா யக்னம் வரும். அது 100 ஏக ஊன, அதாவது ஒன்று கம்மி 99 இல்லையா? 100க்கு 1 கம்மின்னு சொல்றாங்க. 99 இல்லையா? வேள்விகள் செய்தவர், அலம் பெறுகின்ற நன்மை ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி தூய பக்த நிலையில இருக்கும்பொழுது நீ ஒரு அஸ்வமேதம் செஞ்சாலும் சரி, 99 செஞ்சாலும் சரி, 100 செஞ்சாலும் சரி, அதற்கான பலன்கள் வந்து நீ பக்தி தொண்டிலேயே நீ ஆல்ரெடி பெற்று விட்டாய், இது தேவையே இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டார். யாருக்கு இது தேவைன்னா, பக்தியை வந்து இன்னும் உணராதவர்கள் இல்லையா? பக்தியினுடைய மேன்மையை புரிந்து அவ்வனமே செயலாற்றாதவர்கள், இப்படி ஒன்றொன்றாக, அதாவது நம்ம பௌதிகவாதி நிலையில யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அது தேவை. உனக்கு அது தேவையில்லை, உனக்கு அது தேவை கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. அதனால நீ 99 செய்திருந்தாலும் 100 செஞ்சாலும் ஒண்ணுதான்.
அதனால ஒரு பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்க போறதில்ல. ஏன்னா உன்னுடைய நிலையிலே யூஆர் ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு இல்லையா? இறைவனுடைய பாதங்கள் மீது உன்னுடைய மனதை நீ ஆல்ரெடி நிலைப்படுத்தி விட்டாய். இதுக்கு மேலப்பட்டு நீ செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படின்னா முமுட்சுவா ஆயிட்டார் இங்க இருக்கும் பொழுதே. சோ அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அவர் ஆல்ரெடி இறைவனுடைய அவதாரமாகனால் அவர் வந்து ஒரு தூய பக்த தொண்டர், கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டவர், இப்படி எல்லாமே நம்ம அவருக்கு சொல்லலாம். சோ இந்த வேள்விகள் எல்லாம் எதனால செய்யறது? நாம எல்லாம் கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டு இல்லையா மேன்மையான இறை தொண்டை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நாம தள்ளப்படணும் என்பதற்காகத்தான் இதெல்லாமே செய்யுது. யக்னம், தானம், தவம் இது எல்லாமே ஒருத்தருடைய இருப்பை வந்து அது தூய்மைப்படுத்துகிறது. சோ அந்த ஒரு செயலுக்காக தான் அது செய்யறதை வழி ஆல்ரெடி தூய்மை அடைந்த உனக்கு இங்க கலங்கங்கள் என்பது இல்லாதப்போ நீ எதற்கு இன்னொரு வேள்வி? 99 செய்தாலும் ஒண்ணுதான், 100 செய்தாலும் ஒண்ணுதான் அப்படின்ட்டு யாரு சொல்றாரு? பிரம்மதேவர் சொல்றாரு. மாமன்னரான உஷ்டி சோ ஒன்றுமில்லை கிருதுபி வேள்விகளை செய்வதனால் இஷ்டை தனக்கு செய்யப்பட்ட நன்கு செய்யப்பட்ட ஏனென்றால் பவான் உனது மோக்ஷ தர்ம விடுதலைக்கான பாதையின் அறிந்தவர் இல்லையா? அவருடைய விடுதலைக்கான பாதையை அவர் கண்டிருக்கார். மாமன்னர் பிருத்துவிற்கான வேள்விகள் மொத்தம் 99 மட்டும் இருக்கட்டும், இதுவே போறோன்ட்டார் பிரம்மதேவர். ஏன்னா இனிமே இந்திரன் தவறு இழைக்க கூடாது இல்லையா? இந்திரன் மட்டும்தான் வந்து 100 வேள்விகளை செய்து அந்த அதாவது சதகிருத்து இல்லையா அவருக்கு வந்து உண்டு அந்த பேரு. சோ அதனால நீ வந்து இது இப்படியே நிறுத்துங்கிறார். இன்னும் இந்திரனுக்கு இன்னும் இழிவான ஒரு நிலையை நாம ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது. மேலும் பிரம்மதேவர் தனது உரையினை நிறைவு செய்தார். பின்னர் அவர் பிருத்துவை பார்த்து வீடு பெற்றுக்கான வழிமுறைகளை முற்றிலும் அறிந்திருக்கும் அவர் மேலும் மேலும் வேள்விகள் செய்வதனால் என்ன பயன் அடைய போகிறது இல்லையா? சோ வீடு பேர் என்பது என்ன, அந்த ஸ்தானத்தில் அவர் வந்து இடம்பெற்றக்கூடிய நிலை, இதெல்லாமே புரிஞ்சிட்ட பிறகு மீண்டும் வேள்விகள் எதுக்கு செய்யணும்? யக்ஞம் தானம் தவம் இது ஒருத்தருடைய வாழ்க்கையினுடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்தும். சோ அதனால அந்த செயல்கள்ல வந்து நம்ம பார்க்கும் பொழுது இவர் அனைத்தையுமே அவர் இறைவனுடைய அவர் இறைவனுடைய விரிவங்கம் இல்லையா? விரிவங்கன்றது அவதாரம் என்று சொல்லலாம். இன்டைரக்ட் விரிவங்கம் என்பது டைரக்ட் ஆயிடும். ஓகே, சோ கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. அவருடைய அவதாரம். அதனால அந்த இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மரியாதை இதெல்லாமே உண்டு அவர்கிட்ட இல்லையா? இடஸ் ஸ்பிரிச்சுவல் சர்வீசஸ் எல்லாமே அவர் பண்றாரு. பிருத்து மன்னர் தொடர்ந்து 100 வேள்விகளை செய்வது கண்டு அவரை அமைதிப்படுத்த பிரம்மதேவன் நேரில் வந்தார். பிருத்து மன்னர் 100 வேள்விகளை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்ததை தேவேந்திரன் கடுமையாக எடுத்துக்கொண்டார் இல்லையா? ஏன்னா தனக்கு நிகராக ஒருத்தர் வந்துட்ட தன்னுடைய பதவிக்கு. சோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் நம்ம பௌதிக குலத்தை கூட பார்க்கலாம். சில ஆர்கனைசேஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு நபர் வந்து ரொம்ப மோசமான கேரக்டரோடு இருப்பாங்க, புரியுதுங்களா? அவரது அதிகாரம் கொடிகட்டு பறந்தது. இது எல்லாம் நிறைய இடங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ பவர்ஸ் ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் பவர்ஸ் வந்து அதை துஷ்பிரயோகம் பண்ணிட்டு இருப்பார். ஓகே, ஆனா மேனேஜ்மெண்ட்டுக்கு கூட இது தெரிஞ்சிருக்கும். ஆனா அவனால வந்து நல்ல ஒரு நன்மைகள் எல்லாம் அந்த ஆர்கனைசேஷனுக்கு ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ ஆர்கனைசேஷன் என்ன எதிர்பார்க்கறது? இவன் ஒரு நல்ல மனிதனா தெரிந்து இவன் வந்து தன்னுடைய வேலைகளை செய்வானா அப்படிங்கறதுதான் எதிர்பார்ப்பு இல்லையா? ஏன்னா இந்த கலியுகத்துல இவன் நல்லவன் அவன் கெட்டவன் நம்ம வேறுபடுத்தி பார்க்க முடியாது. எந்த சமயத்துல யாரு கெட்டவங்களா இருப்பாங்க, எந்த சமயத்துல யாரு நல்லவங்களா இருப்பாங்கன்றது நம்மளால சொல்ல முடியாது. எல்லாமே சூழ்நிலை தான் காரணம். சோ அந்த நபருக்கு ஆல்ரெடி வந்து இன்னொரு கேண்டிடேட் எடுத்து அவங்களுக்கு உன்னுடைய லோட குறைச்சிக்கோ, ஸ்பிளிட் பண்ணு அப்படின்ற ஒரு நிலை சொல்லப்பட்ட போது அந்த நபர் 2ஆம் நபரை தேர்ந்தெடுக்கவே இல்லை. ஏன் சொல்லுங்க? இது கண்கூட நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய உண்மை. இது ஏன் தேர்ந்தெடுக்கலன்னா தன்னுடைய நிலைக்கு தானே வந்து குழியை வந்து பறிச்சுட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டார். அதுதான் என்னுடைய பர்மனண்டான ஒரு சூழ்நிலை அப்படின்னு நினைக்கிறார். அந்த உத்தியோகமே கடைசி வரைக்குமே இருக்கும்னு நினைக்கிறார் இல்லையா? சோ அவர் இன்னொரு நபரை அவர் வந்து உருவாக்கவே இல்லை. அந்த இரண்டு நிலைகளாக பிரிச்சு நீ பாதிலோடு அவர் பாதிலோடு, ஏன்னா மொத்தலோடு நீ உனக்கு வேண்டாம் அப்படிங்கிறத வந்து மேனேஜ்மெண்ட் சொன்னா கூட ரைட் கேண்டிடேட் வரல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்காரு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? தனக்கு போட்டியாக யாரோ ஒருத்தர் வர போறாங்க, வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு பேக்கேஜ் இவரோட கம்மியா தான் இருக்கும். ஸோ கம்மியான பேக்கேஜ் இருந்தா ஆட்டோமேட்டிக்லி அந்த ஆளு சில நாட்கள் 1 மாசம் 2 மாசம்
வந்து அவர் நல்ல வேலையை பார்த்துட்டாருன்னா அப்ப இவரை வந்து கண்டிப்பா வீட்டுக்கு போன்னு சொல்லிடுவாங்க. அதற்காக அவர் வந்து வளர்க்கல. ஸோ இதுதான் உண்மை. ஸோ இப்ப இந்த பதவி போட்டியெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? தேவேந்திரன் கிட்ட இருந்து தான் வந்துச்சு நமக்கு, இல்லையா? ஸோ திருடக்கூடிய அந்த புத்தியும் நமக்கு எங்க இருந்து வந்தது? தேவேந்திரன் கிட்ட இருந்து தான் வந்தது. மேலும் வந்து விரோதம் கொள்ளக்கூடிய அந்த குணம் நம்ம கிட்ட எங்க இருந்து வந்தது? தேவனுக்கு தேவரா இருக்கக்கூடிய அந்த தேவேந்திரன் கிட்ட இருந்து தான் வந்துச்சு. ஏன் கர்ணனுடைய கவச குண்டலங்களையே வேஷம் போட்டு ஏமாத்துறதும் நிறைய வாட்டி பண்ணிருக்கான். அதுதான் சொல்றேன். சோ ஏன்னா இப்ப இந்திரன் என்ன பண்ணுவான், அதாவது ஒரு பிராமண வேஷம் போட்டு இவனுடைய யாரு அர்ஜுனன் கர்ணனுடைய கவச குண்டலங்கள் எல்லாம் வாங்கிடுறான், இல்லையா? சோ பிகாஸ் இட் இஸ் எ டிவைன் வெப்பன், தட் இஸ் அன்ஜஸ்டிஃபையபிள். ஏன்னா மனிதர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய போர்ல வந்து தெய்வீக சக்திகள் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்திற்காக அவர் வந்து வாங்கிடுறார் அத, இல்லையா? கர்ணனுடைய கவசமும் மற்றும் குண்டலங்கள் ரெண்டுமே வாங்கிடுறார். ஸோ அப்படி அவருக்கு வேஷம் போடுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை போல. நம்ம நிறைய இடங்கள்ல அவரை பத்தி படிக்கும் போது, இல்லையா? நாம ஏன் இன்னைக்கு இப்படி வேஷம் போடுறோம்? இப்ப நம்ம வந்து செயற்கை முறையில வேஷம் போடல, வார்த்தைகள்ல நம்ம வேஷம் போடுறோம். அடுத்தவங்களை நல்லா பாத்துக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கோட அவங்களுக்கு வந்து நாம என்ன பண்றோம், எக்ஸ்பிரஷன் கொடுக்குறோம். ஆனா உள்ளுக்குள்ள அவங்கள கண்டாலே நமக்கு ஆகாது, இல்லையா? சோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே உண்டு வாழ்க்கையில. நாம அன்றாட நிகழ்ச்சிகள்ல நாம பார்த்துட்டுதான் இருக்கும். ஸோ இதெல்லாம் எங்க இருந்து வந்தது? இந்திரன் கிட்ட இருந்து வந்தது இந்த சுபாவம், இல்லையா? இந்திரன் ஒருவன் தான் 100 வேள்விகளை செய்தவனாக இருந்தான். உலகில் உள்ள அனைத்து உயிர்களின் இயற்கை என்னவென்றால் ஒருவர் மீது ஒருவர் வந்து விரோதம். இது ஆன்மீகத்திலயும் உண்டு, இதே ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்லயுமே உண்டு இந்த ப்ராப்ளம்ஸ் ஆக்சுவலி. ஸோ அதனால என்ன ஆகுதுனாக்கா, நம்ம யார்கிட்ட நம்ம அசோசியேஷன், இவந்தோ நம்ம டிவோட்டி அசோசியேஷன்ல நம்ம இருக்கிறோம், அந்த டிவோட்டி அசோசியேஷன் வந்து ஹெல்த்தியா வச்சுக்கணும் நம்ம. அதுதான் ரொம்ப முக்கியம். அங்கே வந்து பர்சனலி எதையுமே எடுத்துக்க கூடாது நம்ம. ஸோ இன்னைக்கு நான் வந்து புஷ்ப மாதாஜி வாசிக்கிறேன்னு சொன்னப்போ, புஷ்ப மாதாஜி நீங்க வாசிக்க கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா அவங்க அதை அஃபெண்டிங்கா எடுத்துக்க கூடாது. தேர் மேபி சம் ரீசன் மாதாஜி சொல்லியிருப்பாங்க. மாதாஜி எக்ஸாம்பிள்ஸ் சொல்றேன், உங்களை பத்தி சொல்லல, ஓகே, தவறா எடுத்துக்காது. ஸோ எக்ஸாம்பிள். ஸோ அது என்ன ஆகுதுனாக்கா அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், இல்லையா? ஸோ மாதாஜி ஏன் என்ன படிக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா சில காரணங்கள் உண்டு, அதனாலதான் நான் அதை சொல்றேன்றத வந்து அவங்க புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவத்துக்கு அவங்க வந்துருவாங்க. இல்ல ஒண்ணு அவரை என்ன வந்து தனியா கேட்டாங்கன்னா கண்டிப்பா நான் சொல்றேன், இல்லையா? அது போல வந்து எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. அதாவது எனக்கு எல்லாருமே ஒன்றுதான், யாரையுமே வந்து வேறுபாடு பார்க்கணும்னு இல்லை, எல்லாருமே பக்தர்கள் தான், எல்லாருமே என்னுடைய பக்தர் நண்பர்கள் தான். அதனால இவங்க தான் வாசிக்கணும் அவங்க வாசிக்க கூடாதுன்னு இல்லை. ஆனா சில சமயங்கள்ல வந்து நாம் என்ன பண்றோம், அந்த மாதிரி நம்ம வந்து நிறுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விடுகின்றோம். ஏன்னா ஸோ இன்னொருத்தருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரிக்வயர்மெண்ட், அதாவது ரிக்வயர்மெண்ட், கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஆட்டோமேட்டிக்கலி இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய நான் அதை நான் செய்யவில்லைன்னா தட் இஸ் நாட் த ரைட், இல்லையா? ஸோ அதுக்காக தான் சில சமயங்கள்ல வந்து டக்குன்னு நான் வந்து அவங்க ஆல்ரெடி முன்னன்னைக்கு எப்பயாவது 2 நாள் முன்னாடி வாசிச்சிருந்தா கூட அவங்களை இருங்கோ நீங்க வாசிக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா திஸ் வில் ஹெல்ப் அதர்ஸ் ஆல்சோ, இல்லையா? அதை நம்ம அந்த ரொட்டேஷனுக்கு வந்துடணும். ஆனா எப்ப நீங்க எல்லாருமே யார் வாசிச்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிற அந்த மனசு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் யார் வாசிச்சாலும் நீங்க பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. இன்னொன்னு ஒரு ஆப்ஷன் என்னன்னா, நீங்க மியூட்ல இருந்து எல்லாருமே வாசிக்கணும், அதுதான் வந்து நல்லது. தட் இஸ் த குட் திங். இந்த ஜூம் மீட்டிங்ல மட்டும்தான் நீங்க வாசிக்கணும்னு கிடையாது, மியூட்ல இருந்துட்டு நீங்க வாசிச்சுட்டே போகும். அது வந்து உங்களுக்கு ஒரு ரீடிங் படிச்ச மாதிரி இருக்கும், இல்லையா? அவங்க வாசிக்கும் போது நீங்களும் வந்து மியூட்ல இருந்து வாசிங்க, தப்பு ஒண்ணும் கிடையாது. ஸோ தட் உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி வரும், இல்லையா? ஸோ அதனால யாருமே இதுல வந்து தவறை இழைக்கல. ஆனா நம்ம அந்த உத்வேகம் இது வந்து ரைட்டான ஒரு இன்ஃபர்மேஷன், ஆனா தவறான இன்ஃபர்மேஷன் கிடையாது, இது ரைட்டான இன்ஃபர்மேஷன். ஆனா அதுலயுமே நமக்கு என்ன ஆகுது, ஒருத்தவங்க வாசிக்கிறாங்க எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, அங்கேயே வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்துருது. அதனாலதான் நம்ம அப்ப என்ன ஆகுது, ஒருத்தர் மேலே இன்னொருத்தருக்கு வந்து அந்த விரோதம் என்பது வந்து அதை கண்டிப்பா தவிர்க்கணுன்றதுக்காக தான் சில சமயங்களை நான் நிறுத்தி விட்டுருவேன், ஸோ தட் இன்னொரு ஆத்மா வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ மாதாஜி எனக்கு கொடுத்தாங்கப்பா,
அப்ப அந்த படிக்கணும்னு நினைச்ச அந்த ஆத்மாவுக்கு வந்து ஆத்மா மேல இவங்களுக்கு எந்த ஒரு விரோதம் வராது. சோ ஆனா இப்ப நான் நிறுத்தின ஆத்மாவை பத்தி தான் நிறைய யோசிக்கணும் இனிமேல். ஓகே, எதுக்காக வந்து மாதாஜி நிறுத்தினாங்க, மாதாஜி ஏன் பண்ணாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. அதுக்காக ஒரு விளக்கத்தை தான் உங்களுக்கு இப்ப கொடுத்தேன். ஓகே, அதனால நான் எப்பயாவது இருங்கோ மாதாஜி நாங்க அப்படிலாம் நினைக்கல மாதாஜி, நீங்க இதுக்காக தான் பண்ணிருப்பீங்கன்னு எங்களுக்கு புரியுது மாதாஜி. கிரேட் மாதாஜி, ரைட்டா அர்த்தம் பண்ணிட்டா நோ இஷ்யூஸ். தெரியாம இருந்தா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது சொன்னேன் நானு. மாதாஜி நாங்க ரைஸ் பண்ணல, கை ரைஸ் பண்ணா நீங்க படிக்க சொல்ல போறீங்க, நான் ரைஸ் பண்ணலங்கிறதுனாலதான். ஏன்னா நோ ப்ராப்ளம், கொஞ்சம் பிரச்சனை, நோ ப்ராப்ளம். உங்களை பத்தி சொல்லவே இல்லை, படிச்சுட்டேன் பிரச்சனை வந்து என்ன பண்றது. உங்களை பத்தி சொல்லல, உங்களை பத்தி கிளாஸ் சொல்லல. அட்டெண்ட் பண்றேன் மாதாஜி, நோ ப்ராப்ளம். அட்டெண்ட் பண்றேன், என்ன பண்றேன். ஓகே நோ நோ, இட் இஸ் an எக்ஸாம்பிள். எதுக்கு புரிஞ்சுக்கணும் ஓகே இந்த விரோதம். நோ ப்ராப்ளம், நான் எனக்குன்னு எடுத்துக்கல, பொதுவா சொன்னேன். எல்லாருக்குமே நான் ஒரு பொசிஷன்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க அந்த அந்த தர்மத்தை கண்டிப்பா பரிபாலிக்கணும் இல்லையா? சோ இல்லாத விரோதத்தை வந்து இந்த ஒரு சின்ன விஷயத்துல நம்ம ஏற்படுத்திக்க கூடாது. அதுக்கு எப்படி சுமூகமா, இப்ப நான் சொன்னா நீங்க எல்லாரும் கேட்பீங்க, அடுத்த வாரத்தை மாதாஜியை பத்தி யோசிக்க மாட்டேங்க இல்லையா? மாதாஜி எதுக்கு சொன்னாங்கன்னு யோசிப்பாங்க. தட் இஸ் த ரெஸ்பெக்ட் யூ ஹவ் கிவன் டு மீ. அதனால நானும் வந்து உங்களுக்கு அந்த மரியாதை திருப்பி கொடுக்கணும்னா நீங்க எல்லாருமே ஒன்று கூடி எல்லோரோடையுமே நல்லா இருக்கணும், அந்த இன்டென்ஷனுக்கான அந்த மார்க்கத்தை நான் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கணும் இல்லையா? இது என்னோட கடமை. அப்படி என்னால எதுவுமே பண்ண முடியல மாதாஜி, ஆனா அந்த இது சாண்டிங் மட்டும் பண்ணிடுறேன், மங்கள ஆரத்தி பாத்துறேன், அவ்வளவுதான். வேற எதுவுமே பண்ண முடியல. பண்ணுங்க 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 பண்ணுங்க, நோ இஷ்யூஸ். பண்றேன், பண்ணுங்க, அதே பண்ணுங்க மாதாஜி. சேவை இதே சேவை தான் பண்ணணும்னு கிடையாது. இப்பதான் உங்களுக்கு நான் சொன்னேன், என்னோட எக்ஸாம்பிளே சொன்னேன் இல்லையா? உங்ககிட்டயும் நான் பேசியிருக்கேன். ஐயோ சயன ஆர்த்தி தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்த்தி. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் இதுக்கு போனப்போ வந்து சயன ஆர்த்தியில தான் கலந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் 2வது வாட்டி போனப்போ சயன ஆர்த்தியை பார்க்க முடியல. ஏன்னா ஜெகநாத் பூரியில வந்து ஜெகநாதர் எப்ப தூங்குவாருன்னு அவர் தான் இண்டிகேஷன் கொடுப்பாராம். அது வரைக்குமே அங்க இருக்கக்கூடிய அந்த பிரீஸ்ட் எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க. நைட்டு 11 மணி 12 மணி, சில சமயத்துல 1 மணி வரைக்கும் கூட ஜெகநாதர் வந்து உத்தரவு கொடுக்க மாட்டாராம். சோ அப்படி சயன ஆரத்தி வந்து ஸ்டாண்டர்டா இந்த டைம்ல தான் நடக்கும்ட்டே கிடையாது ஜெகநாத் பூரியில. ஆனா என்னுடைய அதாவது அதிர்ஷ்டமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த சுக்ருத்தியால அன்னைக்கு ஸ்டார்டிங்கே வந்து அன்னைக்கு எல்லாருமே போகணும்னு நினைக்கவே இல்லை. அன்னைக்குதான் பிரயாணம் பண்ணி போய் களைப்பா எல்லாரும் இறங்குனாங்க. இருந்தாலும் யாரெல்லாம் வரீங்களோ கோயிலுக்கு வாங்கோன்னு அழைச்ச உடனே போயிட்டோம். 10 மணி கோயில் சாத்துற டைம் அன்னைக்கு அந்த சயனாரத்தி, அந்த பாடல் ரொம்ப அற்புதமா இருக்கு. அந்த பாடல் என்னால இன்னும் 100 வாட்டி கேட்கணும்ன்ற அந்த உந்துதல் இருக்கு. ஆனா அது நார்மலான நம்ம பாடுற பாடல் கிடையாது. அந்த டெம்பிளுக்கு உரித்தான பாடல் சயன ஆரத்தி பாடல். ஓகே, சோ அப்படி நம்ம இந்த சயனாரத்தி மேல ஈடுபாடு. இப்ப இங்க சயனாரத்தி தான் பாடிட்டு இருந்தேன், இப்போ சடனா நிக்க வேண்டிய சுச்சுவேஷன். நின்ன உடனே நானும் எல்லா சாதாரண மக்களை போலதான் அதன் மீது ஈடுபாடு கொண்டு இந்த சேவை தான் செய்யணும்னு மனசுல வச்சுட்டு உட்கார்ந்து இருந்தது தவறு இல்லையா? சோ வி ஷுட் அக்செப்ட் இட். ஆனா அதுக்கப்புறம் ஒரு மனசு, அதாவது பாத்தீங்கன்னா எனக்கு சீனியர் டிவோட்டியோட ஒரு வரி, எஸ் டேக் கேர் ஆஃப் த ஃபேமிலி கன்ஸ்ட்ரெயின் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதனால வந்து நம்ம அதை நினைக்கணும் அப்படின்னும் பொழுது அப்ப மனசு மாறி ஓகே அடுத்த பாசிபிலிட்டி என்ன, நமக்கு சந்தியா ஆரத்தி போலாமே அப்படின்னு நினைச்சு சந்தியா ஆரத்தி போயிட்டோம். சோ இறைவனுடைய சித்தம் எதுவோ அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு கண்டிப்பா எடுத்துக்கணும். ஆனா ஆரம்ப கட்டத்துல நம்ம எல்லாருக்குமே இருக்காது, அதை புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவம் நமக்கு கிடையாது. அதனாலதான் நம்ம அதை வந்து இது இல்லையே அது இல்லையே அப்படின்ற ஏக்கம் வந்து வரும். சோ இது உங்களுக்கு படிக்கலன்ற ஏக்கம் இருந்தாக்கா எனக்கு அந்த ஆரத்திக்கு போகலன்ற ஏக்கம், அவ்வளவுதான். டிஃப்ரெண்ட் என்டிட்டிஸ், அவ்வளவுதான். அதாவது பக்தி மார்க்கத்துல போகும்பொழுது பக்தி செயல்கள் தான் வேறு இல்லையா? ஆனா பாவம் என்பது ஒன்றுதான். இந்த இடத்துல ஆரம்பத்துல நமக்கு விட்டு கொடுக்க முடியாத மனசு, அதுக்கப்புறம் வந்து விட்டு கொடுக்கக்கூடிய மனசு, எல்லோரையுமே வந்து அதே நிலையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்துடும். இதெல்லாம் யாரால வருது? குரு மற்றும் அதாவது இறைவனுடைய அருளாலதான் இதெல்லாம் நிகழ்றதே. ஆனா அதெல்லாம் உணர்தல் அடிப்படையில வரும்பொழுது நிரந்தரமாக இருக்கு. அது உணராத வரைக்கும் நாம கண்டினியூஸா என்ன பண்ணுவோம், நம்ம தவறு இழைச்சுட்டே தான் இருக்கும். அதனால இதெல்லாம் நாம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ராஜேஸ்வரி மாதாஜி நீங்க மியூட்ல இருங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே. சோ ஒருவர் மீது ஒருவர் விரோதம் வரும் இல்லையா? இங்கே பதவிக்கு போட்டி.
அதனால தான் தேவர்களின் தலைவனாகி இருந்த இந்திரன் கூட பிருத்து மன்னர் மீது விரோதம் கொண்டு அவர் செய்து கொன்ற 100 வேள்விகளை தடுக்க வேண்டும் என்று விரும்பினார். உண்மையில் போட்டி மிக கடுமையாக இருந்ததினால் தேவேந்திரன் தனது புலன்களை திருப்தி செய்வதற்காக, இது அவனுடைய சுயநலம் தான் இல்லையா, அவனுக்கு அவனுடைய பதவி மீது இருக்கக்கூடிய மோகம் தான் இல்லையா, பிருது மன்னரின் வேள்விகளை தடுப்பதற்காக சமயத்திற்கு புறமான பல புது நெறிகளை கண்டுபிடித்தான். அதாவது பாஷண்டித்தனம். இவ்வொழுங்கின சமய நெறிகளை தடை செய்வதற்காக பிரம்மதேவன் வந்து இன்னும் தொடர்ந்து வேற என்ன செய்வான் அடுத்துன்றது நமக்கு தெரியாது இல்லையா, தேவேந்திரன் என்ன செய்வான்றது அதையும் தடுக்கணும், இல்லைன்னா அதையும் வந்து உதாரணமா மாறிடும் இந்த புவியில அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் தடுத்து நிறுத்தணும்னு வர்றார் ஆக்சுவலி. சோ இந்த சாலையில் தோன்றினார். பிருத்துவோ முழுமுதற் கடவுளின் மிகச் சிறந்த பக்தராவார் இல்லையா, அதனால் அவர் வேத நெறிப்படியான சடங்குகளை செய்ய வேண்டும் என்று நியதி இல்லை. ஆர் விஜயகுமாரி மாதாஜிக்கு இங்கதான் நான் உங்களுக்கு இன்சிஸ்ட் பண்றேன். அதாவது ஒருத்தர் தூய பக்தி நிலை அடைவது என்பது இறுதி நிலை, அது டாப் மோஸ்ட். ஓகே, ஒரு சிலருக்கு அது அடைஞ்சு விடும். இப்ப தண்டகாரண்யத்துல இந்த ரிஷி முனிகளுக்கு வந்து ராமபிரானாக அவதரித்த போது அவங்களுக்கு அந்த நிலை கிடைக்கல இல்லையா. அதாவது அவங்க வேத சாஸ்திரங்கள் வைதி பக்தி அதெல்லாமே பண்ணிதான் இறைவனிடத்துல போகணும்னு நினைச்சாங்க. இறைவனையே வந்து நாயக பாவத்துல அவங்க வந்து ஏத்துனாங்க. ஆனா அவங்க அடுத்த பிறவில எப்படி ஆனாங்க, அவங்க வந்து அவதாரத்தின் போது எல்லாருமே வந்து கோபியர்களாக வந்தாங்க இல்லையா. சோ அப்போ அவங்க எந்த ஆஸ்டாரிட்டிஸ் கோபிஸ் எங்கேயாவது ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணாங்களாங்க? கிடையவே கிடையாது. எழுந்தா கண்ணன், நின்றா கண்ணன், அமர்ந்தால் கண்ணன் இல்லையா. ஒவ்வொரு செயலிலுமே கண்ணனை பார்த்தார்கள். they are all observed in that இல்லையா. சோ கண்ணன் எதிரில இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி அவங்க எதிரில இருந்தாங்க. கோபியர்கள் எல்லாமே எப்பொழுதுமே கண்ணனையே எண்ணிக்கொண்டிருந்தார்கள் இல்லையா. they're full in observation, meditation. சோ அதனால எப்பவுமே கண்ணனை விட்டு அவர்கள் பிரிந்ததாக கிடையாது. ஸோ அந்த புக்ஸ் வாங்கியிருக்கேன். அதுல வந்து பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய கண்ணன் எப்பவுமே நீங்கினது இல்லை அப்படிங்கிற ஒரு தலைப்பு கூட அதுல கொடுத்திருக்காரு. அந்த டீட்டெயில் எல்லாம் இருக்கு. எவ்வாறு அவர் நீங்கலன்றது வந்து அந்த சீனியர் டிஓடி எழுதியிருக்கிறத வந்து கண்டிப்பா படிச்சு உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ இட் வில் டேக் டைம். ஓகே, இந்த யாத்திரை எல்லாம் முடிஞ்சிட்டு வந்த பிறகு நான் அதை வந்து ஒரு டாபிக்கா உங்களுக்கு நான் ஒரு 5 நிமிஷம் ஐ வில் கிவ் தட் இன்சைட். சோ இப்ப தண்ட காரியத்துல இருந்த அந்த ரிஷிமுனிகள் வந்து யஜ்ஞங்கள் தான் பண்ணாங்க. அங்க எல்லாமே ஆஸ்டரிட்டிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் இல்லையா. சோ இதெல்லாம் யாருக்கு? ஆரம்ப கட்டத்திலையும் இல்லையா அந்த பக்தியில வந்து பூர்ணம் அடைவதற்கு ஆன நிகழ்வுகள் தான் இது எல்லாமே. ஒரு முறை அந்த பக்தியில நிறைவடையும் பொழுது அடுத்த வாட்டி அவர்கள் இங்கே வரணும்னாக்கா அவங்க பக்தி யோகத்துல மட்டும்தான் இருப்பாங்க. சோ அப்படிப்பட்டவங்க வந்து தனியா செப்பரேட் ஆஸ்டாரிட்டிஸ் செய்ய வேண்டியதே இல்லை. அதனால அவங்க எப்பவுமே இறைவனையே எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்துல 24/7 இறைநிலையில இருந்தாக்கா செப்பரேட்டா அவங்க ஆஸ்டரிட்டிஸ் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இது எல்லாருக்கும் அப்ளிகபிள் கிடையாது. அந்த நிலையை வந்து அடைந்தவர்களுக்கு மட்டும்தான். ஒருவர் அந்த நிலையை அடைந்திருக்கிறார் என்பது அவருடைய குருவினுடைய இது பிரகாரம் தான் வந்து அவங்களால அது அவங்களுக்கு தெரிய வரும். சோ அதை நான் அவங்களா கண்டுபிடிச்சுக்க முடியாது. குரு will instruct you have reached this level அப்படிங்கிறது வந்து குருவுக்கும் அந்த சிஷ்யனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வச்சுதான் அது நிகழும். ஸோ ஒன்லி குரு will evaluate தன்னுடைய டிசைபிள் எந்த நிலையில இருக்கார், கர்மகாண்டியில இருக்கானா, கர்மயோகத்துல இருக்கானா, தியான யோகத்துல இருக்கானா, இல்ல வந்து பக்தி யோகத்துல வந்து கனிஷ்ட அதிகாரியா இருக்கானா, மத்தியம அதிகாரியா இருக்கானா, இல்ல உத்தம அதிகாரியா இருக்கானா. சோ எடுத்த உடனே நாமெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம்ல இருந்து தான் ஒரு குருவை அணுகி இருக்கிறோம் இல்லையா. இப்போ புஷ்ப மாதாஜி எடுத்துட்டா வாழ்க வளமுடன்ல வந்து தியான பயிற்சிகள் எல்லாம் செஞ்சிருப்பாங்க இல்லையா. she has become in that ஒரு யோகியான அந்த நிலையில இருந்து அவங்க யோக நிலையில அடையல, ஆனாலும் அவங்களுடைய பிராக்டிஸ் அந்த வழியா தான் வந்திருக்கு இல்லையா. சோ இப்ப பிரேமா மாதாஜி புக்கை படிச்சு அதாவது ஞானத்தை வந்து ஜிக்னாசி செய்யலான்ட்டு அந்த நிலையில வந்திருக்கலாம். சோ யாருமே முழுமை அடையல, பட் எடுத்துக்கொண்ட பாதை வந்து வெவ்வேறு பாதைகள். ஆனா இறுதியில எல்லாருமே இப்ப எங்க வந்து நின்றுட்டு இருக்கோம், நம்ம பக்தியில கனிஷ்டத்துல இருக்கிறோமா மத்தியில இருக்கமான்றது நமக்கு தெரியாது. எல்லாம் வல்ல இறைவனுக்கும் அந்த குருவுக்கு தான் தெரியும் இல்லையா. சோ அப்படி நம்ம இந்த பாதையில முன்னேறணும்னா ஒரு அடியிலுமே வந்து பகவான் வந்து நமக்கு வந்து வழி நடத்தி கொடுப்பார் இல்லையா. சோ நம்ம எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பாதைகளே வேறு இல்லையா. அதாவது வந்து பகவான் எந்த நிலையில இருந்தாலும் நம்மளை பிக் பண்ணிக்கிறார் இல்லையா. அதற்கான நம்ம எப்ப அவரை திரும்பி பாக்குறோமோ, நீ ஞானியாயிரு, யோகியாயிரு, கர்மகாண்டியாயிரு, எந்த நிலையா இரு, ஆனாலும் உனக்கு வந்து இந்த பாதை வந்து உத்தரவாதம். நாம திரும்பி பார்த்தாதான்
அப்பதான் அந்த இதுவே கிடைக்கும். இறைவன் இருக்கின்றார், இறைவனாலதான் இது நடக்கின்றது, பகவானே எனக்கு இந்த பாதையை வந்து எனக்கு அமைத்து கொடு அப்படிங்கிற ஒரு இது நமக்கு பிரார்த்தனைகள் இருந்தால் ஒழிய இல்லையா, பக்தி பண்ணால் ஒழிய நமக்கு அந்த பாதை வந்து கண்டிப்பா தென்படாது இல்லையா. சோ அப்படி பிரம்மதேவன் வேள்வி சாலை தோன்றி இந்த அதாவது ஆல்ரெடி அவர் ஒரு தூய பக்தி நிலை, பியோர் டிவோட்டி நிலையில இருக்கார். அவருக்கு இதெல்லாம் வேள்விகள் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. வேள்விகள் எல்லாம் யாருக்கு? பேஸ் லெவல்ல இருக்கிறவங்களதான் வேள்விகள். அதெல்லாம் செய்து பக்குவமானாதான் அதுக்கப்புறம் அந்த நிலையை தாண்டி செல்வது. சோ ஆனால் அவர் வேத நெறிப்படியான சடங்குகளை செய்ய வேண்டும் என்று நியதி இல்லை. எதற்காக சொல்லப்பட்டது கன்ஃபியூஸ் ஆயிடவே கூடாது. நம்ம ஒருவருடைய பக்தி நிலை கொண்டுதான் அவர்கள் என்ன செயல்கள்ல வந்து அவர்கள் வந்து நின்றால் போதும் என்றது தீர்மானிக்கப்படுகிறது. நாம் எல்லாம் ஆரம்ப கட்டம், நாம் எல்லாம் பகவானுக்கு வேள்வியும் செய்யலாம். அதாவதுதான் இந்த கலியுகத்துக்கு வந்து அந்த யக்னங்கள் வந்து பரிந்துரைக்கப்படவில்லை, சங்கீர்த்தன யக்னம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பிராமணிக்கல் இதுல வந்து அத்தனை குவாலிஃபைடான பிராமின்ஸும் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய மந்திர உச்சாடனங்களும் வந்து அவ்வளவு வந்து ரியலைஸ்டா, அதாவது அந்த மந்திர உச்சாடங்களும் உண்மையாக மாற்றங்கள் ஏற்படாது இல்லையா. சோ அந்த அளவுக்கு வந்து நாலேஜ் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கலியுகம் தான் இது. பிராமணர்களை தப்பு சொல்ல முடியாது. இட் இஸ் இந்த யுக தர்மமே அப்படிதான் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல சிம்பிளா நம்ம வந்து ரொம்ப சுலபமா நமக்கு கொடுத்துருக்கிறது என்னது, கலியுகத்துல எல்லாமே குறைதான், ஆனா ஒன்று மட்டும் நமக்கு நிறை. சும்மா மனதிலேயே இறைவனை நினைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றாலே இறைவனை போய் சேரலாம் இல்லையா. சோ அப்படி ஒரு பாவத்தை வந்து நாம வளர்த்துக்கணும். இங்க சடங்குகள், இச்சடங்குகள் கர்மம் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் மெய் உணர்வில் இருக்கும் பொழுது அப்படின்னா செல்ஃப் ரியலைஸ், தன்னை உணர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா, ஒரு பக்தனுக்கு வந்து இவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று தேவையே கிடையாது. அதனால்தான் நம்ம காலையில விஜயகுமாரி மாதாஜி அவங்க சொன்னாங்க, எல்லாமே இந்த பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியதே இல்லை. வெறும் உட்கார்ந்த வண்ணமே இறைவனை வந்து ஜபங்கள் செய்தாலே போறோம். ஆனா எத்தனை பேருக்கு அந்த இது வருது, மனப்பக்குவம் வருது? கண்டிப்பா கிடையாது இல்லையா. ஜபம் செய்யறதுக்கு உட்கார்றதுக்கு வந்து எத்தனை பேருக்கு வரும்? அது நோ இல்லையா. அதனால அட்லீஸ்ட் இந்த சின்ன சின்னதெல்லாம் செய்தாவது நீ பக்குவம் அப்பப்ப அடைஞ்சின்று, நான் ஜபம் மட்டும் செஞ்சுக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு ஜபத்தையும் செய்யாம இந்த செயலும் செய்யாம இல்லையே, மேன்மையா போன அந்த நிலையில இருந்து கூட கீழே இறங்கி தள்ளப்பட்டு விடுவோம். நம்ம எந்த சூழ்நிலை என்ன நடக்கும்னு தெரியாது இல்லையா. நான் ஜபம் செஞ்சுட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரொம்ப உடம்பு முடியாம ஆயிடுச்சு, ஒரு மாச கணக்குல ஜபத்தை கூட பண்ண முடியாம சூழ்நிலை ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? வில் கம் டவுன் இல்லையா. அதனால எப்பவுமே வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கக்கூடியது வந்து நமக்கு மெயினா என்னெல்லாம் பண்ணணுமோ அது கண்டிப்பா நம்ம பண்ணணும் இல்லையா. லைக் ஏகாதசி உபவாசம் இதெல்லாமே நம்ம பரிபாலிக்கணும். பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறது, பகவானுடைய நாமங்களை சொல்றது இல்லையா, இதெல்லாம் நம்ம வந்து பரிபாலிக்கணும். ஸோ நம்ம அந்த பக்குவத்தை அடையறதுக்கு இறைவனுடைய மார்க்கம் கிடைக்கணும். அது அந்த நபருக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் தான். அது இன்டர்னலி நடக்கக்கூடிய ஒன்று. யாருமே எனக்கும் இறைவனுக்கு இது நடந்தது என்று எல்லாம் வெளிப்படையை சொல்ல முடியாது. ஏன்னா அது உண்மைதானா அப்படின்றதுக்கு நமக்கு ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம குரு தான் இருக்கணும். குரு மூலியமா தான் அது நமக்கு வந்து கிடைக்க பெறணும். ஸோ குருவின் மூலியமாக குரு ஆத்தன்டிக்கா நமக்கு கனவுல வந்து, ஏன்னா பிரபுபாதருடைய லீலாமிரதத்துல வாசிக்கும் பொழுது இப்ப வாசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, நிறைய தடவை அவருடைய குரு மகாராஜ் வந்து நீ சன்னியாசத்தை எடுத்துக்கோன்னு சொன்னப்போ கூட அவருக்கு வந்து அவர் அதை எடுத்துக்கல. பிகாஸ் அது என்னது, அது நிஜம்தானா, செய்யணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் முதல் தடவை வரும்போது நமக்கு இருக்கும். மீண்டும் மீண்டும் வரும் பொழுதுதான் ஓகே இதுதான் உத்தரவு போல இருக்கு அப்படிங்கிற உணர பக்குவம் நமக்கு வரும் இல்லையா. அது போல நமக்கு குரு வந்து நமக்கு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கணும். அப்பதான் நாம எந்த நிலையில இருக்குன்றது தெரியும். ஸோ அதனால நாம நம்முடைய இதுல வந்து கற்பனையிலையும் நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த ஒரு உணர்வு நமக்கு உண்டு, அது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய உணர்வு இல்லையா. ஸோ அதனால இங்க வந்து பக்தர்கள் இவர்களை, அதாவது மெய் உணர்வில் தன்னுணர்வு பாதையில நிலை பெற்றவர்களுக்கு மட்டும்தான் இது கிடையாத ஒழிய சாதாரண மக்கள் எல்லாமே நாம மினிமலா என்ன இறைவனுக்கு நம்ம வந்து என்ன செய்யணுமோ அது நம்ம கண்டிப்பா செய்யணும் இல்லையா. சோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட மாதாஜி சொன்னாங்க இல்லையா. கல்கட்டால வந்து காளியை வந்து சேவிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஆனாலும் நீங்க காளியை சேவிச்சாலும் ஒரு புறம் நீங்க மகாமந்திரத்தையும் ஜெபியுங்கன்னு சொன்னாராம் ஸ்ரீலா பிரபுபாதர். சோ மிச்சம் இருக்கிறத வந்து கிருஷ்ணர் பார்த்துப்பார் அப்படின்னுட்டு சொல்லியிருக்காரு. ஸோ தட் ரிமைனிங் பார்ட் he will take care. ஸோ யூ ஷுட் லீவ் டு ஹிம். எல்லாத்தையுமே நாம பிடிச்சி வச்சுட்டு நாம தான் நிர்ணயிக்கணும்னு நினைச்சுட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. நம்ம முயற்சி மட்டும்தான் நம்ம செய்யணும். ஓகே மாதாஜி, பக்தி சித்தார்த்த சரஸ்வதி மகாராஜ் என்ன சொல்லுவாரா மாதாஜி,
அவங்க சீடர்கள் வந்து 2 பேர் தான் வந்தாங்க பிரபுஜி அப்படின்னு சொன்னது. 2 பேர் வந்தாங்கல்ல, அவங்க மேன்மை அடையட்டும். நீங்க சொல்றது 4 சுவர்கள் கேட்டிருக்கும்ல, அது போதும். அதை பத்தி நினைக்காதீங்க, நீங்க ப்ரீச் பண்ணுங்க அப்படின்னாரு மாதாஜி. ஆமா, யாருமே இல்லைனாலும் கிளாஸ் ப்ரீச் பண்ணுன்னு சொல்றதுக்கு வந்து பிரபுபாதரோட சொல்லியிருக்காரு. அதனால யூ ஷுட் நாட் ஒரி அபவுட் த நம்பர் ஆஃப் பீப்புள் ஜாயினிங் தி செஷன், இல்லையா? 10 பேர் இருந்தா கூட கிளாஸ் எடுக்கணும்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அந்த 10 பேர் மேன்மை அடையட்டுமே. நம்ம ஏன் கூட்டத்தை சேர்க்கணும்னு நினைக்கணும், இல்லையா? 10 பேர் 10 முத்துக்களாக, இல்லையா, ரத்தினங்களாக நாளைக்கு பக்தி பாதையில முன்னேறினா அதுவே வந்து பேர் ஆனந்தம் இல்லையா? ஒருத்தர் வாழ்க்கையில நன்னிலை அடையறத பார்த்து நாம கண்டிப்பா ஆனந்தம் கொள்ளணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ். ஆனா அதுதான் நம்ம கலியுகத்துல கிடையாது. நமக்கு 95% 98% அந்த குணாதிசயம் நம்ம கிட்ட கிடையவே கிடையாது ஜனங்களுக்கு, இல்லையா? அடுத்தவன் மேன்மையா போயிட்டானா ஐயோ போயிட்டானே அவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கணும், இல்லையா? அவனுடைய கர்மத்தோட போய் நாம இணைஞ்சிடும். அவன் நல்லா இருக்கட்டும், அந்த ஒரு இது கிடையாது. யோகமாயாவா நினைச்சிட்டா காளிய நம்ம யோகமாயா பகவானை காட்டும், அப்படி காளிய நினைச்சிட்டு கும்பிடல மாதாஜி. அப்படி இல்ல மாதாஜி, நீங்க காலகாலமா நீங்க வந்து கும்பிட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னாக்கா, இப்போ என்னுடைய டிரான்சிஷன் சொல்றேன் நான், உங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது. ஈவன் ஐ ஹேட் அ லாட் ஆஃப் கன்ஃபியூஷன்ஸ், இல்லையா? சோ மாதாஜி நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லிடுறேன் மாதாஜி. எதுக்கு நான் கேட்டேன்னா, தேவர்கள் வந்து சொல்றாங்க இல்லையா, இதாட்டம் நான் வேள்வி செய்ய வேண்டியதில்லை, தவம் செய்ய வேண்டியதில்லை, விரதம் செய்ய வேண்டியதில்லை, நான் இத்தனை வருஷம் நாங்க இங்க சொர்க்கத்துல இருந்தா கூட நாங்க வந்து இந்த புலனுகர்ச்சியில தான் இருக்கோம், பௌதிக புலனுகர்ச்சியை நாங்க நாராயணனே மறந்துட்டோம். அதனால நாங்க வந்து பாரத வருஷத்துல நாங்க பிறந்தோம்னா அவங்க வந்து டைரக்டா டிவோஷனல் இதுக்கு போலாம். நாங்க இதுல வந்து இதனால எங்களுக்கு என்ன யூஸ் இருக்கு நாங்க இவ்வளவு பண்ணி அப்படின்லாம் தேவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அதுக்குதான் இப்ப எனக்கு என்ன ஒரு ஆசை, நம்ம பாரத வருஷத்துல தானே பிறந்திருக்கோம், பரத கண்டத்துல இந்தியாவில் தானே இருக்கோம். அப்போ அதுல என்ன அவங்க சொன்னாங்கன்னா, ஒரு இடத்துல இங்க பிறந்தவங்க எல்லாம் முந்தி புண்ணியம் செஞ்சவங்க தான் இங்க பிறந்திருப்பாங்க இந்த பரத வருஷத்துல. அதனால நாங்க வந்து இதாட்டம் பண்ணி நாங்க மெட்டீரியல் வேர்ல்டுக்கே திருப்பி நாங்க அந்த புண்ணியம் போக போக நாங்க திருப்பி நாங்க வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. தேவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப எனக்கு ஒரு ஆசை, சரி நம்ம பரத வருஷத்துல தானே இங்க தானே பிறந்திருக்கோம், அப்ப நம்மளே இதெல்லாம் விட்டுட்டு வேற என்ன டிவோஷனல் சர்வீஸ்க்கு போலாமா? அதுக்குதான் மாதாஜி கேட்டேன் நானு. இல்ல தவறு ஒண்ணு இல்ல, கொஸ்டின் தவறே கிடையாது. ஆனா அது எங்க அப்ளை ஆகுன்றது மாதாஜியும் இப்ப இந்த பேராகிராஃப்லயும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கு, மாதாஜியும் அதுதான் சொன்னாங்க. சோ நம்ம பகவத்கீதையில கூட வந்து இது சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அதாவது வேள்விகள் யக்னங்கள் வந்து ஒரு புனிதமான ஆத்மாக்களுக்கு கூட இன்னும் பியூரிஃபிகேஷன் கொடுக்கும். ஆனா அவர்கள் வேள்விகள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால வேள்வி தீனை மூட்டாதவர்களும் அல்ல அப்படின்னு ஒரு இடத்துல ஒன் ஆஃப் த சாப்டர்ல வரும் இல்லையா? அதாவது பக்தி தன்னுணர்வு பாதையில நிலை பெற்றவர்கள் வந்து வேள்வி தீயை மூட்ட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, இல்லையா? ஆனா இருந்தாலுமே அந்த நபர் வந்து அந்த செயல்களை ஏன் செய்யப்படுத்துறாருன்னா, எல்லாருமே அவர் நிலையில கிடையாது. அவரை மாதிரி எல்லாவற்றையுமே உணர்ந்த தத்துவதர்ஷி கிடையாது எல்லாருமே, இல்லையா? எல்லாம் இழிவான பிறவியில இருக்கக்கூடியவங்க. அவங்கள எல்லாருமே அந்த நிலைக்கு எடுத்துட்டு வரணும்னா பேஸ் லெவல்ல இருந்து நம்ம எடுத்துட்டு போகணும். அதனாலதான் அவர் வந்து அந்த செயல்களுக்கு வந்து ஒப்புமை கொடுக்கறதுக்கான காரணம் கூட அதுதான். மகாமாயை யோகமாயை, இல்லையா? யோகமாயையா, அதாவது நீங்க வந்து காளி வந்து மகாமாயை தான் மாதாஜி, யோகமாயை கிடையாது. ஓகே, சரி, காளி துர்கா எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து ஆள்வதற்காக இறைவனால படைக்கப்பட்டவங்க. சோ ஷீஸ் அ மகாமாயை. ஆனா மகாமாயை வந்து கெட்டவள் கிடையாது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம கெட்டதா வந்து எங்கேயுமே ப்ரொஜெக்ட் பண்ணல. ஆனா நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய விதத்துலதான் இருக்கு. நாம செய்யக்கூடிய செயல்கள் அதனால் ஈர்க்கப்பட்டு அவள் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு பரிச்சித்துட்டே இருக்கா. எப்பயாவது நாம இறைவனை பற்றி நினைப்போமா? எப்பயாவது நம்ம இறைவனுக்கு தொண்டு ஆற்ற மாட்டோமா? அதனால நம்ம இந்த பாதையிலிருந்து நம்ம வந்து இந்த கட்டுண்ட நிலையில நம்ம விடுதலைக்கான மார்க்கத்தை நம்ம எடுத்துட்டு போக மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியும் வழங்கப்படும் போது நம்ம அந்த பாதையில போறோமான்றத வந்து ஷீ இஸ் ஆல்வேஸ் செக்கிங். நம்மள வந்து இறைவன் நம்ம எல்லாமே இங்க எல்லாமே வந்து சிருஷ்டியே பரமாத்மாவே சிருஷ்டி நம்ம சொல்றோம் இல்லையா? ஆனா இந்த சிருஷ்டியில வந்து அவர் எந்த ரூபத்துல இருக்கார் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும், இல்லையா? சோ அவருடைய படைப்பா இருக்கக்கூடிய மகாமாயை தான் இந்த சிருஷ்டியே வந்து கட்டுப்படுத்துகிறாள். இந்த இடத்துல இந்த பூமண்டலத்தையே வந்து அவள் கட்டுப்படுத்துகிறாள். பூமண்டலன்றதை விட
இந்த 14 லோகங்களுமே அவளுடைய இதுலதான் வருது அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது நமக்கு. ஏன்னா அவள் வந்து பகவானுடைய நிழல் இல்லையா. நிழல் எப்பொழுதுமே வந்து அதாவது ஒரிஜினால விட்டு போறது கிடையாது. பிகாஸ் இந்த உலகத்துல நாம் எல்லாருமே வந்து ஒரு ஆளணும் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நிலை, அந்த அகங்கார பண்பு இதெல்லாம் கொண்டு நம்ம வந்திருக்கோம். அதனால நமக்கு இந்த 3 குணங்கள் மூலியமா அவ என்ன பண்றா, நம்மள ஆட்டி வைக்கிறா. சோ அதனால நம்ம எப்பவுமே மாயையில உட்கார்ந்துருப்போம்னு நமக்கு அந்த எண்ணம் தோன்றது. ஏன்னா ஒரு பர்டிகுலர் குணத்தை நம்ம எப்பவுமே வெளிப்படுத்திட்டே இருக்கும். இந்த 3 குணங்களுமே அவள் மூலியமா தான் இறைவன் வந்து கட்டுப்படுது. இன்டைரக்ட்லி இஸ் டூயிங், டைரக்டா பகவான் எங்கேயுமே கிடையாது. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். சோ ஏன்னா இந்த உலகத்திற்கு சம்பந்தப்பட்டவரே கிடையாது அவர் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். இதையும் சொல்றாரு இல்ல 9th சாப்டர்ல தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சோ நான் அவர்களில் நான் இருக்கிறேன், என்னில் அவர்கள் இல்லை அப்படின்ற ஒரு இது எல்லாமே வரும் இல்லையா, வருதா? கண்டிப்பா நம்ம அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். என்னில் அதாவது என்னில் அவர்கள் இல்லையா, என்ன சொல்ல, அவர்களில் நான் இல்லை, கரெக்ட், அவர்களில் நான் இல்லை அப்படின்னு சொல்வார் பகவான் இல்லையா. என்னில் எல்லாமே உண்டு, கரெக்ட் தானே, இல்லை அப்படின்னு வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது இந்த ஜட உலகத்திற்கும் பகவானுக்கும் வந்து சம்பந்தமே கிடையாது. அத ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல நம்ம கிளாரிட்டி எடுத்துக்கணும். எண்ணிலிருந்து பிரிந்து வந்ததுதான் இந்த 8 ஜடசக்திகள்னு ரொம்ப கிளியர் கட்டா கொடுத்துட்டார் இல்லையா. பஞ்சமகாபூதங்கள், மனசு, அகங்காரம், புத்தி, இது எல்லாமே அதாவது சூக்ஷ்ம மற்றும் ஸ்தூலம் ரெண்டுமே வந்து இந்த பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது பகவான் வந்து கொடுத்தார் இல்லையா. ஏன்னா ஆன்ம உலகத்துல வந்து என்ன இருக்கு, வெறும் ஆன்மா மட்டும்தான் இருக்கு ஆன்மீக உலகம். அங்க சூக்ஷ்மமும் கிடையாது, ஸ்தூலமும் கிடையாது. அங்க இருக்கக்கூடியது ஆன்ம ரூபம் மட்டும்தான். அதனாலதான் ஆன்மீக உலகத்துல அது மட்டும்தான். பௌதிக உலகத்துல இந்த ஆன்மா, இந்த சூக்ஷ்மம், ஸ்தூலம் அப்படிங்கிற அந்த உடலோட தான் அலையணும் நம்ம இல்லையா. ஸோ அப்படி இந்த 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 இரண்டுமே வந்து யாருடைய இது கீழே வந்து பிரகிருதிக்கு கண்ட்ரோல்ல வந்துருது இல்லையா. இந்த ஜடசக்திகள் எல்லாமே யார் கண்ட்ரோல் கீழே வருது? பிரகிருதி. பிரகிருதியை ஆள்பவள் யார்? மாயை. இந்த மாயை என்பவள் யார்? துர்கா தேவி தான் இல்லையா. அவளுக்கு தான் அத்தனை பவர்ஸுமே பகவான் கொடுத்திருக்கார், நம்மளை எல்லாருமே ரட்சிக்கிறதுக்காகத்தான். சோ துர்கை கிட்ட நீங்க போய் எனக்கு ஞானத்தை கொடு, பகவானை சேவிக்கக்கூடிய மார்க்கத்தை கொடு, நீங்க கண்டிப்பா வேண்டுங்க, கண்டிப்பா கொடுப்பான். ஜடபாரதரை வந்து காளி காப்பாற்றினாள், இதையும் நம்ம படிச்சோமா. காளிக்கு போய் பலி கொடுக்க போனப்போ இல்லையா. சோ அப்போ ஜடபாரதரை யார் காப்பாற்றினது? காளி தேவி வந்து காப்பாற்றினாள். சோ அங்க இருந்து என்ன தெரியறது? காளி எதுவுமே நாம கொடுக்கறத வந்து அவங்க எதுவும் விரும்புறது இல்ல, நாமளா அந்த காளிக்கு இது பிடிக்கும் அப்படின்னு நினைச்சுட்டு நாம வந்து செய்யறோம். காளிக்கு பலி கொடுக்கறது இதெல்லாம் இப்ப கூட உண்டு. நம்ம ஊர் வில்லேஜஸ்ல நீங்க போயிட்டு ஊர்காவல் எல்லை தெய்வங்கள், அடுத்து வந்து காளி இல்லையா, கங்கை அம்மன், இந்த மாதிரி எல்லாமே வந்து அதாவது உக்ரமான நிலையில இருக்கக்கூடிய தேவதைகளுக்கு வந்து பலி கண்டிப்பா கொடுப்பாங்க இல்லையா. சோ அது ஏன் அது வந்து அந்த தெய்வங்கள் கூட அதை ஏத்துக்கிறது கிடையாது. ஆனா நாம தான் அதை வந்து திணிக்கிறோம். வெறும் பூதங்கள் அது யார் ஏத்துப்பாங்கன்றது வந்து இப்போ அவங்க கீழே வேவல் புரியக்கூடிய அவங்க தான் ஏத்துக்கிறாங்கன்றத வந்து இந்த இடத்துல நாம படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப கிளியரா பிரபுபாதர் ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு. ஆனா நாம யார உண்மையிலே வணங்குறோம் அந்த இடத்துல? அவங்க கிட்ட ஏவல் பண்ணக்கூடிய அந்த பூத பிசாசுகளுக்கு தான் நம்ம உணவு கொடுக்கணும். சோ உண்மையிலே காளிதாசருக்கு கூட காளி வந்து அந்த கவிதை பாடுறதுக்கு நாக்குல ஓம்னு எழுதினாள்னு சொன்னாங்க. ஆமா படிச்சோம். அதாவது எஸ், ஓம்காரநாதம் பகவான் தான் அப்படிங்கறதையும் நம்ம படிக்கிறோம் இல்லையா. அந்த சப்தம் கூட நான் இன்னும் பகவான் சொல்றார் இல்லையா. சொன்னால எல்லாமே அவருடைய படைப்புகள் தான். அவங்க எல்லாமே இங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றதுக்காக அவர்கள் படைக்கப்பட்டார்கள். தேவர்களுக்கு ஒன்று அவங்களுக்கு வந்து இறைவனுடைய தொண்டு புரியறதுக்கு வந்து காலம் கிடையாது. நம்மள மாதிரி பக்தி பண்றதுக்கான அவர்களுக்கு டைம் கிடையாது. அவங்க நம்மள அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு தான் அவங்களுக்கு டைம் 24/7 நம்முடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யறதுக்கு தான். அது ஒன்று. மேலும் நம்மளை விட அங்க புலநுகர்ச்சிக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அவங்க இன்னைக்கு காலையில மாதாஜி சொன்ன மாதிரி பாகவதத்தை பின்னாடி வரும். அதாவது நமக்கெல்லாம் வந்து ஒருத்தர் குட்டையா இருப்பாங்க, நெட்டையா இருப்பாங்க, கருப்பா இருப்பாங்க, குண்டா இருப்பாங்க, ஒல்லியா இருப்பாங்க இல்லையா. ஒவ்வொரு ரூபமும் யூனிக்கா இருக்கிறோம் நம்ம. ஆனா அங்க அப்படி கிடையாது, எல்லாருமே ஒரே போல இருப்பாங்க. வயதே கிடையாது அவங்களுக்கு, வயோதிகமே கிடையாது அந்த இடத்துல, வயோதிகமே கிடையாது. பார்ப்பதற்கு எல்லாருமே அப்சரசுகள் மாதிரி இருப்பாங்க. அப்புறம் அங்க கண்டிப்பா என்ன இருக்கும்? என்ஜாய்மெண்ட் மட்டும் தான் இருக்கும் இல்லையா. சோ அதனால வந்து இன்னொன்னு வந்து அவர்கள் எல்லாமே புண்ணியங்கள் செய்ததால அந்த இடத்துல பிறக்கிறாங்க.
இல்லையா? அவதாரமே வந்து கிடைக்கிறது அதிகமான புண்ணியங்கள் வந்து கிடைக்க பெறும் பொழுது. மேல் எந்த உலகத்துக்கு போனாலுமே பூமண்டலத்தை தவிர நம்ம வந்து நம்முடைய புண்ணியங்கள் எல்லாம் நம்ம வந்து கழிச்சுட்டு வரோம். கீழே போனா பாவங்கள், கீழே போனா இன்னும் நம்ம மேல வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. தட் இஸ் நோவே பாசிபிள். நம்ம தான் லாஸ்ட் உலகமே. நம்ம மீண்டும் வந்து இறைவன்ட்ட போறதுக்கான மார்க்கம் வந்து பூமி தான் லாஸ்ட். நமக்கு கீழே உலகத்துக்கு போனா நம்ம பர்மனண்டா அங்கதான் இருக்கணும். ஓகே, சோ கீழே வந்து ருத்திரருடைய இது உலகம் இருக்கு, அங்க பூதகணங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய உலகம் உண்டு இல்லையா? கீழே இருக்கு இல்லையா? வாமன தேவன் இருக்கக்கூடிய அந்த பலி மகாராஜாவுடைய அந்த இதுவும் உண்டு. பர்மனண்டா அங்கதான் இருக்கணும், மாற்றங்களே இருக்காது. ஸோ அப்படி வந்து இந்த இடத்துல நம்ம மேல எந்த உலகத்துக்கு போனாலுமே நம்முடைய அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய பேலன்ஸ் குறைய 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 நம்ம வந்து இங்க வர வேண்டி இருக்கும். ஸோ அங்க எல்லாமே நம்ம செலவழிக்கிறது, இங்க வந்து எல்லாமே நாம அதாவது அக்யூமுலேட் பண்றது. எதை அக்யூமுலேட் பண்றோம்? புண்ணியங்களையும் பாவங்களையுமே. பூமண்டலத்துல மட்டும்தான் அந்த மாதிரி. அதனாலதான் நமக்கு வந்து நல்ல ஒரு பிறவி பூமண்டலத்துல கிடைச்சதுன்னா பக்திக்கான மார்க்கத்துல போய் இறைவனை திருவடிகளை சேர்றது சுலபம். ஆனா தேவர்களுக்கு அந்த வாய்ப்பு என்பது மிக மிக கடினம். ஏன்னா அவங்களுக்கு ஆயுட்காலமும் ஜாஸ்தி இல்லையா? சோ அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுக்கு முதல்ல பொறுப்புகள் ஜாஸ்தி. இப்படி எல்லாமே வந்து அவங்களுடைய நம்மள மாதிரி ஃப்ரீ கிடையாது. வந்து நம்ம வந்து we should utilize this, இந்த பிறவியை வந்து உபயோகப்படுத்திக்கணும். இதனால் ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாக்கியது. பிரம்மதேவனின் ஆசையினால் இந்திரனை விட திருமன்னர் அதிக புகழ் பெறுவார் என்பதுதான் அது. எனவே 100 வேள்விகளை செய்து அடைய வேண்டிய புகழ் பிரம்மதேவரின் அருளால் பிருதுமன்னர் முடிக்கிறேன். மிச்ச நாளைக்கு என்ன சொல்றேன். தைவாத்மனே மகேந்திராய ரோஷம் ஹானுதம் அர்ஹசி. அவன் அல்லன். மகா இந்திராய சொர்க்கத்தின் மன்னனான இந்திரன். ரோஷம் சினம். ஆகத்தும் பயன்படுத்துதல். அர்ஹசி வேண்டும். உபவ் நீங்கள் இருவரும். அபி உறுதியாக. இ மேலும். பத்ரம் மங்களம். தே உனக்கு. உத்தம ஸ்லோகம் உத்தம ஸ்லோக விக்கிரகோ முழுமுதற் கடவுளின் அவதாரம். சோ பிரம்மதேவர் மேலும் தொடர்ந்து சொல்றார், உங்கள் இருவருக்கும் மங்களம் உண்டாகட்டும். அதாவது இந்திரனுக்கும் மங்களம் உண்டாகட்டும், பிருது மன்னருக்கும் மங்களம் உண்டாகட்டும். நீயும் தேவேந்திரனும் முழுமுதற் கடவுளின் பகுதிகளே ஆவர். பின்ன பகுதிகள் தான் எல்லாருமே, எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. ஆகையினால உன்னிலிருந்து வேறுபாடற்றவனாக தேவேந்திரனிடம் நீ சினம் கொள்ள வேண்டாம். அதாவது ஜீவாத்மாக்கள்ல எந்த மாற்றமும் கிடையாது, வேறுபாடும் கிடையாது. நீ ஒரு ஜீவாத்மா, அவன் ஒரு ஜீவாத்மா. அதனால அவன் மீது நீ வந்து சினம் கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்துகிறாரு. எதற்கு என்பது நாம நாளைக்கு படிப்போம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे